ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் வரவேற்கிறேன் 18 days கோர்ஸ்க்கு. இன்னைக்கு வந்து 14th சாப்டர் பார்க்க போறோம். 14வது சாப்டர் பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து இஸ்கான் கோயில் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயிலுக்கு வந்திருக்கோம். இஸ்கான் மங்களூர்ல உள்ள கோயில். அங்க வந்து பகவான ஒரே ஒரு வாட்டி மகாமந்திரம் சொல்லி சேவிச்சுக்கோம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பபிதா மாதாஜி தான் படிக்க போறேன். हरे कृष्ण माताजी पढ़िए माताजी। படிங்க. ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं तथाति स्वपदातिकं वन्देऽहं श्रीगुरोः श्रीयुधपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथविदं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश्च। हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाचाकल्पतरूपश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो भगवताय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरविषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चादेशधारिणे। पंचतत्त्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपं भक्तावतारम् अभक्ताख्यं नमामि भक्त स्तिक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य शक्तिकम। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण. இன்னைக்கு வந்து பகவத்கீதையை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள், இதுதான் டாபிக். அப்புறம் இதுக்கு வந்து 14வது அத்தியாயம் பார்க்கலாம். அதோட என்ன டைட்டில்? 14வது அத்தியாயத்தோட என்ன டைட்டில்? குணத்ரய விபாக யோகா. த்ரயனாக்கா 3. இந்த இங்கிலீஷ்ல அப்படிதான் ட்ரையோன்லாம் வரும். ட்ரையோ இதெல்லாம் நம்ம சான்ஸ்கிரிட்ல இருந்து எடுத்த வேர்ட்ஸ் தான் எல்லாம் இன்டர்நேஷனல் லெவலுக்கு போகும். ஆனா ஃபாரின்ல எல்லாம் அந்த மாதிரி வந்தோம்னா நம்ம அதை புரிஞ்சுப்போம். நம்ம தமிழ்லயும் நம்ம சான்ஸ்கிரிட்ல இருந்தா அது என்னது அப்படின்னா என்னது அப்படின்னு. இப்போ குணம்னா எனக்கு தெரியும், தமிழ்லயும் குணம் தான் சொல்றோம். குணங்கள் திரையன 3. ஆனா நம்ம வந்து மெட்டீரியல் நேச்சர். குணத்ரய விபாக யோகா, அதை பத்தி இன்னும் டீட்டெயிலா படிக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துருக்கோம், இப்போ இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கணும். பொருள் இயற்கை 3 முறைகள். இது வந்து யாருடைய இதுல படிக்கிறோம்? அவருடைய தெய்வீக அருள் அபய் சரண் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில். ஓகே, 13ல என்ன பார்த்தோம்? இன்னும் ஒரு நேற்றுக்கு ஒரு கேப் ஆயிடுச்சு. ஜஸ்ட் இது மாத்திரம் பார்த்துடலாம். அர்ஜுனனின் 6 கேள்விகள் கேட்டார். என்னெல்லாம்? க்ஷேத்திரம்னா என்ன மற்றும் க்ஷேத்திரஜ்ஞம்னா என்ன, ஞானம்னா என்ன அப்படின்னா ஞானத்தின் விளக்கம், க்ஷேத்திரம் மற்றும் க்ஷேத்திரஜ்ஞம் ஞானத்தின் விளக்கம் கேட்டார். அதெல்லாம் பகவான் அதோட எக்ஸ்பிளைன் பண்ணார். அறிவை பெறுவதற்கான செயல்முறை. அப்ப அந்த ஞானம் பெறுறதுக்கு என்ன மாதிரி என்ன ப்ரொசீஜர் இருக்கு அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் ஞேயம், எதை பத்தி படிக்க போறோம்? நாலேஜ் படிக்கிறோம், அந்த நாலேஜ் எதை பத்தி? அறிவின் பொருள். அப்புறம் பிரகிருதினா என்னது? இயற்கை. புருஷா, இது யாரு அனுபவிக்கிறாங்க?
மற்றும் அதன் ஒற்றுமை. அவர் 2 பேரோட சம்பந்தம் எப்படி அவர் 2 பேரும் இன்டர்லிங்க் தான் அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு. அப்புறம் அறிவின் பார்வை, அறிவின் பார்வை முக்கியம். லாஸ்ட் தான் பார்ப்போம். அப்புறம் 14வது இன்னைக்கு வந்து ரொம்ப குட்டி தான், 27 ஸ்லோகம் தான் இருக்கு. அதனால கிடுகிடுன்னு முடிச்சுடுது. குணங்களின் நிபந்தனை என்னெல்லாம் வந்து அதுல என்னெல்லாம் அந்த குணம் ஏன் நம்மளை தாக்குறது, ஏன் அந்த குவாலிட்டி ஏன் நம்மளை முக்குணங்கள் நம்மளை தாக்கிட்டதான். சோ அதுல கொஞ்சம் இன்னும் டீட்டெயிலா நம்ம வந்து 1ல இருந்து 9 வரைக்கும் பார்க்கிறோம். இதம் ஞானம் உபாசித்ய அந்த வேர்டு வரும் அந்த ஸ்லோகத்துல. குணாதிசயங்கள் செயல்களின் மற்றும் இறப்பு. குணாதிசயங்கள் கேரக்டர்ஸ், அப்புறம் அதனால எப்படி எல்லாம் நம்ம வந்து ஆக்ஷன் பண்றோம், அந்த குணம் இருக்கிறதுனால எது சத்துவ குணமா இருக்கட்டும், ரஜோ குணமா இருக்கட்டும், தமோ குணம், அந்த முக்குணங்கள்ல எது நம்ம கிட்ட இருக்கோ அதனால நம்ம என்ன மாதிரி செயல் பண்றோம் மற்றும் இறப்பு, அவங்க எல்லாம் எங்க போய் சேருவாங்க அப்படி. அப்புறம் முறைகளை மாற்றுதல். இது வந்து எப்படி இதை தாண்டி டிரான்சென்ட் பண்ணி எப்படி போகலாம் அப்படின்னு போறது கஷ்டம். இந்த மூணும் நம்மளுக்கு இருக்க பிடிச்சிருந்துதான் இருக்கும், பிறந்ததுல இருந்து இருக்கு. ஆனா இதுல இருந்து தாண்டி போக முடியும் பகவான தியானம் பண்றது. மாம்சையோ அவ்யபிச்சாரேன பகவான நன்னா. அப்புறம் யதா சத்வே பிரவருத்தி இந்த ஸ்லோகத்தை வந்து பார்ப்போம். எஸ் 14.1 யாரு ஹேண்ட் ரைஸ் பண்றீங்களோ அவங்க படிக்கலாம், இல்லாட்டா நாங்க விடுன்னு படிச்சுட்டே போறோம். ஓகே, நோ ஹார்ட் ஃபீலிங்ஸ். நீங்களா ஃப்ரீயா இருந்தா ஹேண்ட் ரைஸ் பண்ண போறது சிம்பிள் இல்லையா. நீங்க ஃப்ரீயா இல்லைனாக்கா நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ண மாட்டேன், இல்ல சொல்லலாம், வாயாலையும் சொல்லலாம். எஸ் பவிதா மாதாஜி. हरे कृष्ण माताजी। श्री भगवान उवाच परं पूर्य भविष्यामि ज्ञानानां ज्ञानमुत्तमं यज्ञात्वा मुनय सर्वे परां सिद्धिमिदो गतः। हरे कृष्ण माताजी। இதுல என்ன சொல்ற, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறுகிறார். என்ன சொல்ற, எல்லா ஞானங்களிலும் உயர்ந்ததான இந்த பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் கூறுகின்றேன். ஆல்ரெடி குஹ்யதமம் குஹ்யன்னு அந்த சாப்டரே ஆயிடுது, இருந்தாலும் திரும்பி உனக்கு வந்து சொல்றேன். நமக்கு அப்படி வேண்டி இருக்கு. நமக்கு இவ்வளவு வாட்டி நம்ம பகவத்கீதா படிச்சாலும் எவ்வளவு உள்ள போயிருக்கு, போவாதுக்கு இல்லை, அந்த டைம்ல இருக்கும். திரும்பி நம்ம வந்து இந்த முக்குணங்கள் நம்மளை தாக்குறதுனால பகவானோட அந்த ஒரு இன்ட்ராக்ஷன் நம்ம தியானம் விட்டு போயிடுறது. அதனாலதான் நம்ம வந்து ஜபா பண்ணிட்டே இருக்க என்ன ஆகும்னா நமக்கு வந்து ஒரு தொடர்பு இருந்துட்டே இருக்கும். பகவான் கூட உள்ள தொடர்புனா என்னது, பகவானை பத்தி ஒரு தியானம் பண்ணிட்டே இருக்கும். அப்புறம் வந்து இதெல்லாம் அந்த விட்டு இந்த முக்குணங்களை நம்மளை விட்டு நம்ம வந்து வேறு இதுக்கு போகலாம். ஆனா அவர் என்ன சொல்ற, இந்த ஞான திரும்பி உனக்கு சொல்றேன். ஏன் திரும்பி சொல்றோம், ஏன்னா அர்ஜுன் நம்மள மாதிரிதான் இருந்திருக்கான். நார்மல் ஹியூமன் பீங், பட் நல்ல வில்லாளி எல்லாம் இருந்தா, நம்ம போக்கஸ்டா இருந்திருக்கான். இருந்தாலும் அவனுக்கு வந்து இந்த ஞானம் எல்லாம் திரும்பி சொல்லதான் வேண்டியிருக்கு. அப்ப அவர் வந்து நான் இந்த பரம ஞானத்தை நான் உங்களுக்கு மீண்டும் கூறுகின்றேன். இதனை அறிந்த முனிவர்கள் அனைவரும் தெய்வீகமான பக்குவ நிலையை அடைந்துள்ளனர். நம்ம முனிவர்கள் ரிஷிகள் யாரெல்லாம் இந்த மாதிரி யஜ்ஞம் எல்லாம் பண்ணிட்டு எல்லாம் இருக்காங்க, இந்த முனிவர்கள் இவாள் இந்த ஞானத்தை பெற்று வந்து விட்டார்கள். எல்லாம் கிருஷ்ண உலகத்தை போயாச்சு, அந்த பக்குவ நிலையை அவன் வந்து அடைந்தாச்சு. அப்ப நம்ம வந்து இதை திரும்பி உனக்கு இதெல்லாம் சொல்றேன். எஸ் சாந்தி மாதாஜி படி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதம் ஞானம் உபாஸ்ரித்ய மம சாதம் ஆகதாக்க சர்கே அபி நோபஜாந்த்யதே பிரலயே ந வியந்தந்தி ச. நல்லா படிச்சோம். இந்த அறிவில் நிலைத்திருப்பதன் மூலம், எந்த அறிவுல, இந்த பகவானோட உள்ள ஞானத்துல வந்து அதை வந்து நல்லா அப்படியே நிலைத்திருக்கணும். ஆல்வேஸ் ஃபிக்ஸ்டு, திருட நிச்சயம் எல்லாம் வரும் அந்த மாதிரி வேர்ட்ஸ் இல்லையா. எப்பவுமே அந்த ஞானத்துல இருக்கும்போது என்னாகும், ஒருவர் எனது சொந்த இயல்பு போன்ற ஆழ்நிலை இயல்பை அடைய முடியும். பகவானுக்குள்ள இவ்வளவு கேரக்டர்ஸ் இருக்கு, இவ்வளவு ஆப்பலன்ஸ் இருக்கு, அதுல துளி நம்ம கிட்ட இருக்கு ஆல்ரெடி. ஆனா அது வந்து நமக்கு அந்த இதுல வந்து போய் சேர முடியும். ஏன்னாக்கா நம்ம பகவானுடைய தியானத்துக்கு பகவானுக்கு என்னெல்லாம் குவாலிட்டிஸ் இருக்கோ அந்த என்ன நமக்கு ஆல்ரெடி வி ஹேவ், பிகாஸ் வி ஆர் ஆல் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் த லார்ட். நம்மள அங்கேதான் வந்திருக்கோம். அவரோட ஒரு துளி அம்சம் தான் நம்ம எல்லாருமே. இப்ப நம்ம கிட்ட எல்லாம் அந்த குவாலிட்டி இருக்கும். இப்ப சொல்றோம் இல்லையா, அம்மா அப்பாவோட குழந்தைகள் நம்ம ஒண்ணு இல்லைன்னா ஏதோ ஒரு கண்ணு அம்மா மாதிரி இருக்கும், மூக்கு அப்பா மாதிரி இருக்கும், இல்ல இந்த குணங்கள், ஒரு ஹைட் வெயிட் ஏதோ அம்மா அப்பா தாத்தா பாட்டி அந்த மாதிரி ஏன்னா நம்ம அப்பா கிட்டே தான் வந்திருக்கோம். அதுபோல் பகவான் கிட்டே வந்திருக்கோம். அந்த கோரிலேட் பண்றதுக்கு நான் சொல்றேன், பகவான் கிட்டே வந்திருக்கோம் அப்படின்னா என்னது, பகவானோட அந்த அம்சங்கள் இருக்கும். கண்டிப்பா பகவான்கிட்ட நிறைய இருக்கும், நம்ம கிட்ட ஒரு துளி இருக்கும். ஆனா அதை முன்னது நம்ம மறந்து போயிடும். பகவானோட அந்த இதை மறந்துட்டு நம்ம வந்து இந்த பௌதிக வாழ்க்கையில பிஸியா இருந்துடும், பகவான் மறந்து. எஸ், அப்போ இந்த இயல்பை நம்ம அடைய முடியும். எப்போ அடைய முடியும், பகவானோட தியானம் பண்ணப்படுதான். இவ்வாறு நிறுவப்பட்ட ஒருவர் படைப்பின் போது பிறக்கவில்லை அல்லது கலைக்கப்பட்ட நேரத்தில் தொந்தரவு செய்யப்படவில்லை. அப்படின்னா என்னது, பிரளயம் வரும்போது இந்த மாதிரி நல்ல குணத்துல இருக்கிறவங்க, நம்மள மாதிரிதான் வச்சுக்கலாமே,
அப்படியாவது கொஞ்சம் மனசை தேத்திக்கலாம், நம்ம தான் அப்படி இருக்கோம் அப்படின்னு. அப்ப என்ன ஆகும், பிரளயம் வந்ததுனாக்க இந்த மாதிரி இவாளை நம்ம வந்து விட்டு அவளெல்லாம் ஒன்றும் அழியும் போது, இந்த பிரளயம் வந்து எல்லாம் அழியும் போது நம்ம அந்த மாதிரி உள்ளவெல்லாம் அழியப்பட மாட்டார்கள். அதே போல உற்பத்தி திரும்பி கிரியேட் பண்ணும்போது அவங்க கிரியேட்டே பார்க்க மாட்டாங்க, அவங்க இருப்பாங்க. இந்த ரிஷிகள்லாம் இருக்கிறப்பல நம்ம நல்ல குணத்துல இந்த மாதிரி பகவானுடைய தியானம் பண்றவங்க எப்பவுமே இருப்பாங்க. அவங்க வந்து படைப்பின் போது பிறப்பதும் இல்லை, அழிவு வரும் இல்லையா, அது பிரளயம்லாம் வந்து அழிய போகும்போது அவங்க வந்து அழியறதும் கிடையாது. they will be there. அப்படின்னா என்னது, ஆத்மா தான். எஸ். அடுத்தது யாரு, லட்சுமி மாதாஜி படிங்க. हरे कृष्णा माताजी। सर्व योनिषु कौन्तेय मूर्तयः संभवन्ति यः तसां ब्रह्म महत्योनिर् अहं बीज प्रदः पिता। பிதா, பிதானா ஃபாதர். அப்ப என்னது, அகம் நான் தான் உங்க ஃபாதர் அப்படிங்கிற. அப்ப என்னது, பீஜம் கொடுக்கும். பீஜம்னா அந்த இது ஒரு கொட்டைன்னு சொல்லலாம். ஏன்னா அப்ப ஒரு மரம் வரத்துக்கு என்னது, அந்த கொட்டை தான் இம்பார்ட்டன்ட். அந்த இப்பெல்லாம் சொல்லுவாங்க, எக்ல இருந்து சிக்கன் வந்ததா, சிக்கன்ல இருந்து எக், அதெல்லாம் இங்க யூஸ் பண்ண வேண்டாம். அட்லீஸ்ட் இது சொல்லாமே, அந்த ஒரு மரத்தோட கொட்டை இருந்ததுன்னா அந்த கொட்டையை நம்ம விதைச்சு, விதை பீஜம்னா விதை, அதுதான் கரெக்டான வேர்டு. விதை, கொட்டை கிடையாது, விதை. அப்ப அந்த விதையில எவ்வளவு சக்தி இருக்கும், அதை வந்து இதுல போட்டு தண்ணியெல்லாம் ஊற்றி இதெல்லாம் பண்ணும்போது ஒரு பெரிய மரமே வளர்ந்துடும். அந்த விதையில அவ்வளவு பவர் இருக்குல்ல. சோ அதை கொடுக்கறது யாரு, பகவான் தான் கொடுக்குறாரு. அப்ப அந்த விதைனா என்னது, மரத்தோட விதை மாத்திரம் இல்லை, ஈவன் நம்மளெல்லாம் ஒரு செல்லுன்னா வந்திருக்கும். அந்த இது செல்லும் ஃபார்ம் பண்றது பிகாஸ் ஆஃப் காட். அவர் தான் கிரியேட் பண்றாரு. கிரியேட்னா என்னது, முன்னாடி எப்போ இது again we should not get confused. அப்ப நம்மள எல்லாம் கிரியேட் பண்ணிருக்காங்க, நமக்கு ஒரு இது இட்டர்னல் சொல்றோமே, அப்படி கான்ட்ரடிக்ட் ஆகுது. அப்படி இல்ல, நம்மளுடைய எல்லாரோட பிதா அவர் தான். எப்போ ஒரு வாட்டி அந்த நம்ம இருந்துட்டே இருக்கோம். ஆனா சம்வேர் இந்த ஸ்டார்ட் பகவான் வந்து பிரம்மாவை படைத்தாருங்கிற போல நம்மளையும் ஒரு படைத்திருக்காரு இல்லையா, அந்த டைம்ல அவர் தான் வந்து ஃபாதரா இருந்து அதெல்லாம் கிரியேட் பண்ணியிருக்காரு. நாட் இப்ப அப்படி இல்லை, நம்ம இப்ப ஆல் இட்டர்னல் தான், எப்பவும் உள்ளவாதான். அப்ப ஆனா அவர் நம்மளோட ஃபாதர், முதல் தந்தை யாரு, பகவான் தான். அப்புறம் இப்ப பயாலஜிக்கல் ஃபாதர் நம்ம வீட்டுல இருக்கிற அம்மா அப்பா எல்லாம் இருந்தா அவங்க வந்து ஒன்லி பயாலஜிக்கல் ஃபாதர். அப்போ இது வந்து இதை என்ன கொடுத்திருக்கு, குந்தியின் மகனை எல்லா உயிரினங்களும் இந்த பொருள் இயல்பில் பிறப்பால் சாத்தியமாகின்றன என்பதையும் நான் விதை கொடுக்கும் தந்தை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இங்க இருக்கு விதைன்னு. அப்ப நான் தான் வந்து எல்லாரையும் கிரியேட் பண்றதுக்கு அந்த மெயின் ரீசன். நம்ம எல்லாம் வரத்துக்கு, உயிரோட வரத்துக்கு ஒரு உருவம் எடுத்துன்னு இங்க வந்திருக்கோம்னாக்கா, அந்த சோலுக்கு ஒரு உருவம் வந்திருக்குன்னா இட்ஸ் பிகாஸ் ஆஃப் அவர் கர்மா. ஆனா அந்த சோலை எப்படி ஆயிருக்குன்னா முதல்ல கொடுத்ததே யாரு, பகவானோட கிருபையினாலதான் நம்ம எல்லாம் வந்திருக்கோம். தீபா மாதாஜினா ஒரு நிமிஷம். இப்ப இதுதான், இது காரணோதக சைவிஷ்ணு. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், திரும்பி இந்த போட்டோ இருக்கிறதுனால சொல்றேன். இவரோட ஒரு மூச்சு காற்றிலையும் ஒரு அண்டம் பிறக்கிறது. அண்டம்னா என்னது, 14 லோகங்கள் உள்ள ஒரு அண்டம். லட்சுமி மாதாஜி மியூட் பண்ணிடுறேன். அந்த ஒரு அண்டம் பிறந்துட்டே இருக்கும். அழியும் போது எல்லாம் அழிஞ்சும் போகும். ஆனா இவர் ஒரு மூச்சு காத்துலயும் வரும். யாரு அது, காரணோதக சைவிஷ்ணு. அப்ப அந்த ஒரு அண்டத்துக்குள்ளே ஒரு விஷ்ணு, இது விஷ்ணு இருக்கார். அது யாரு, கர்ப்போதக சைவிஷ்ணு. இது கொஞ்சம் இதா இருக்கும், கொஞ்சம் கன்ஃபியூசிங்கா இருக்கும் இந்த லெவல்ல. ஆனா இது படிச்சுட்டே இருக்கும், லெவல் 2லயும் இது வந்துட்டே இருக்கும். இல்ல யாரும் நோட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னாக்கா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். சோ ஃபர்ஸ்ட் காரணோதக சைவிஷ்ணு, அவரோட மூச்சு காற்றில இருந்து எல்லா அண்டங்கள் வர்றதுனால அந்த ஒரு அண்டத்துக்குள்ளேயும் ஒரு விஷ்ணு இருக்கார். அவர் வந்து கர்ப்போதக சைவிஷ்ணு. அப்புறம் அந்த ஃபுல் இது 14 லோகத்துக்கு ஒரு விஷ்ணு இருக்கார், கர்ப்போதக சைவிஷ்ணு. அதுக்கப்புறம் ஒரு உயிர் வாழி இருக்குமே, பிளான்டா இருக்கட்டும், மரமா இருக்கட்டும், பேர்டா இருக்கட்டும், அனிமலா இருக்கட்டும், ஹியூமன் பீயிங், அந்த மாதிரி 84 lakh ஸ்பீஷிஸ் இருக்கு. அதுக்குள்ளேயும் வந்து ஒரு விஷ்ணு இருக்கார். அது யாரு, க்ஷீரோதக சைவிஷ்ணு. அவர் வந்து க்ஷீரோதக சைவிஷ்ணு. அப்ப அந்த ஒரு டிஃபரன்ஸ் மாத்திரம் இது. ஆனா இதுல வந்து ஒண்ணு இவர் தான் என்ன காட்டியிருக்காங்கன்னா, எல்லா இதையும் கிரியேட் பண்றதே பகவான் தான். அப்படி ஃபுல் அண்டமே கிரியேட் பண்றோம். அப்ப நம்மளே அவர் தானே கிரியேட் பண்ணிருக்காரு. அது புரிஞ்சுக்கிறதுக்கு தான். ஓகே, தீபா மாதாஜி படிங்க. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। सत्वं रजस्तम इति गुणाः प्रकृति संभवाः निपतन्ति महाबाहो देहे देहिनम् अव्ययम्। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। பொருள் இயல்பு 3 முறைகளை கொண்டுள்ளது. திரும்பி நம்ம அதே தான் படிச்சுருக்கோம். ஆனா எல்லாமே அப்படிதான் ரிப்பீட்டடா வந்துட்டே இருக்கும். நத்திங் நியூ. படிச்சதே ஆனா வேற விதமா வேர்ட்ஸ் ஃபார்மேஷன் பண்ணி இந்த புக் போட்டிருக்காங்க. நன்மை, ஆர்வம் மற்றும் அறியாமை தமிழ்ல போட்டிருக்கு. சான்ஸ்கிரிட்ல சொல்லணும்னா சத்வம், ரஜஸ், தமஸ். அப்புறம் இங்கிலீஷ்ல சொல்லணும்னாக்கா குட்னஸ், பேஷன், இக்னோரன்ஸ். அப்படி
இந்த 3 முறைகள் இருக்கு. நித்திய ஜீவ அஸ்தி, இயற்கையுடன் தொடர்பு கொள்ளும் போது நித்திய ஜீவ அஸ்தி யாரு? நம்ம தான். ஏன்னா நம்ம நித்தியம் தானே, நமக்குலாம் அழிவே கிடையாது, டெத் எல்லாம் நமக்கு கிடையவே கிடையாது. ஒன்லி பாடிக்கு தான் டெத் ஆகுது, நமக்கு நம்மளாம் நித்தியமா இருக்கிறவனும். அப்ப இந்த நித்திய ஜீவி அஸ்தி இது இயற்கையுடன் தொடர்பு கொள்ள. அப்ப இயற்கையில எப்படி தொடர்பு கொள்றதுன்னா, குழந்தை பிறந்தாச்சுன்னா இயற்கையில தொடர்பு கொள்றதுதான். சோ அதுல இருந்து ஆரம்பிச்சோம். எல்லா குணங்களும் நம்ம இந்த 3 குணங்களும் நம்மளுக்கு தாக்கும். தொடர்பு கொள்ளும் போது வலிமையான ஆயுதமுள்ள அர்ஜுனா அவர் இந்த முறைகளால் பந்தப்படுகிறார்கள், பந்தனைக்கு உட்படுகிறார்கள். இந்த உலகத்துல ஒரு பாடி எடுத்தாச்சுன்னா, ஒரு சோல் ஒரு பாடி எடுத்துனாச்சுன்னா, இந்த உலகத்தை பிறக்கும் போது என்னன்னாக்கா இந்த முக்குணங்களும் அவங்க தாக்கதான் செய்யும். அதனால பந்தப்பட்டு எஸ் எஸ் பாண்டியராஜ் பிரபுஜ் படி. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கேன். நெட் சரியா இருக்கப்போ? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தத்ர சத்வம் நிர்மலத்வாத் பிரகாசகமநாமயம் சுகசங்கேன பத்னாதி ஞானசங்கேன சானக. என்ன படிக்கிறேன்? ஹரே கிருஷ்ணா. நெட் தான் ப்ராப்ளம் இருக்கு இல்லையா? அதனால நீங்க ஹேண்ட் ரைஸ் இருக்கு மாதாஜி. இன்னைக்கு நன்னா இருந்தது. எஸ், பாவம் இல்லாதவரே நன்மையின் குணம் மற்றவர்களை விட தூய்மையாக இருப்பது ஒளிரும். மேலும் அது ஒரு பாவ எதிர்வினைகளிலிருந்து ஒருவரை விடுவிக்கிறது. அப்படின்னா என்னது? நன்மையின் குணம்னா இந்த சுத்த சத்துவ நிலையில என்ன ஆகும்னாக்கா அது எல்லாம் தூய்மையா இருக்கும். மற்றவர்களை விட தூய்மையான குணங்கள் தான் அதுல அவங்க கிட்ட இருக்கும். நல்ல ஒளிரும், பிரகாசமா ஒளிர போல நல்ல ஒரு குவாலிட்டி இருக்கும். மேலும் அது என்னன்னாக்கா பாவ எதிர்வினைகள் இருந்து ஒருவரை, ஐ திங்க் இது நாட் சுத்த சத்துவம், சத்துவகுணம், நன்மை பயக்கும். அது சத்துவகுணம் தான். அப்ப அது சத்துவகுணத்துல என்னன்னாக்கா எல்லாம் நல்லவங்களா இருப்பாங்க, எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாங்க, இது ஜபம் எல்லாம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அவ்வளவுதான். பகவான் இன்வால்வ் பண்ண மாட்டாங்க, ஏதோ நல்லது பண்ணுவாங்க. அந்த நல்லதுக்கு அவங்களுக்கு பலன் கிடைக்கும். கெட்ட விஷயத்துக்கெல்லாம் அவங்க பண்ண மாட்டாங்க. அப்ப அவங்களுக்கு பாவ வினைகள் வராது. அவ்வளவுதான். பாவ எதிர்வினைகள் இருந்து அவரை விடுவிக்கிறது. அந்த குணத்தில் அமைந்திருப்பவர்கள் அறிவை வளர்த்திக் கொள்கிறார்கள். அந்த மாதிரி உள்ளவா என்ன பண்றா? நல்ல அறிவை வளர்த்திக்கிறாங்க. பகவத்கீதா கிளாஸ், அந்த கிளாஸ், இந்த கிளாஸ், கொஞ்சம் இன்னும் நிறைய எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் ஏதாவது வந்துடுறாங்க, அவங்க எல்லாம் கேட்பாங்க. ஆனால் அந்த அறிவின் செருக்கால் என்ன ஆகுதுனாக்கா, நல்லா படிச்சுட்டோம், அந்த இதுல நான் படிச்சேன், அங்க அது கேட்டாங்க, அது சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 மாதிரி என்ன சொல்றது, கர்வம் சொல்லலாம், எனக்கு அது எக்ஸாக்ட் வேர்ட் தெரியல. நமக்கு தெரியுங்கிற அந்த ஒரு எண்ணம் எனக்கு தெரியும், அப்ப நான் சொல்லி காட்டலாம் அப்படின்னு. அது தப்பு கிடையாது. பட் அந்த அப்ப என்னது, 4 பேர்ட்டு அதை சொல்லும் போது நல்ல நாலேஜ் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் அது ஒரு பெருமை வந்துடும். இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். நம்மளாம் ஆஃப்டர் ஆல் ஹியூமன் பீயிங் தானே. அப்ப நம்ம குணங்களை நம்ம தாக்குறதுனால நம்ம அந்த ஒரு பெருமைங்கிறது கொஞ்சம் வந்துடும். ஆனால் அந்த அறிவின் செருக்கால் தானே எல்லோரை காட்டிலும் உயர்ந்தவன் என்னும் நினைவு மேலோங்க மறுபடியும் நிபந்தனைக்குட்பட்டு பிறவி அடிக்கிறார்கள். அதனால நம்ம உளுத்தால் பிரைஸ் பண்ணலாம், நோ ப்ராப்ளம். யார வேணா நல்லா படிக்கிறது எல்லாம் சொல்லலாம். ஆனா ஏத்துக்கும் போது எப்படி ஏத்துக்கணும்னா, அந்த பகவான் தான் எனக்கு ஞானமே கொடுத்துருக்காரு. எனக்கு என்ன தெரியும், எனக்கு அந்த பகவான் எனக்கு அந்த கான்சியஸே எடுத்துட்டாருன்னா, இப்ப கோமா கண்டிஷன்ல எவ்வளவு பேர் இருக்கு ஹாஸ்பிட்டல்ல, ரொம்ப படிச்சா அறிவாளியா இருக்கும். ஆனா அந்த ஏதோ ஒரு இது விட்டு போயிடுத்துன்னா, அந்த கனெக்ஷன் பிரெயின்ல இருந்து அந்த விட்டு போயிடுத்துனா அப்படியே கொஞ்சம் படுத்துன்னு தான் இருக்கும், கான்சியஸ்னஸே இல்லாம இருக்கும். அப்ப அது நமக்கு படிக்கிறதுக்குள்ள ஆர்வம், படிக்கிறதுக்குள்ள தகுதி, இன்டெலிஜென்ஸ் எல்லாம் கொடுத்தது யாரு? அந்த பகவான். சோ நம்ம அது கிரெடிட் யார் கொடுக்கணும்? அந்த பகவானுக்கு தான் கொடுக்கணும். நான் படிச்சேன் அந்த எண்ணமே இருக்கணும். யாராவது சொன்னாலும் நன்னா இவ்வளவு நாளா படிக்கிறாளே பகவத்கீதா, ரொம்ப நல்ல உங்களுக்கு நாலேஜ் இருக்குன்னா, எஸ் அந்த பகவான் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாரு படிக்கிறதுக்கு, இன்னும் படிச்சுன்னு தான் இருக்கேன், இன்னும் நிறைய விஷயம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எண்ணத்துல பகவான்கிட்ட கிரெடிட் சொல்றது, வாயால சொல்றது மாத்திரம் இல்ல, நம்ம ஹம்புலா அந்த பகவானுக்கு அந்த கிரெடிட் கொடுத்துடணும். நம்ம ஏத்துக்க கூடாது. நம்ம ஏத்துட்டோம்னா என்ன ஆகுனாக்கா இன்டைரக்டா என்ன ஆயிடும், இகன் பந்தப்பட்டு. இந்த செருக்கால் நாம் எல்லோரை காட்டிலும் உயர்ந்தவன். அட்லீஸ்ட் நம்ம கிளாஸ்ல 4 பேர் யாரோ பேசுறாங்கன்னா, அந்த 4 பேர் காட்டிலும் நான் உயர்ந்தவன், நான் தானே அவன் என்னை பத்தி பெருமையா பேசுறான், அந்த ஒரு இது நம்ம கூட வரக்கூடாது. அந்த நினைவு மேலோங்க என்னாகும், மறுபடியும் நிபந்தனைக்கு உட்பட்டு பிறவி எடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிறவி எடுக்கிறதுக்கு ரீசன். அப்புறம் நன்மையின் முறை சத்துவகுணத்துல எப்படி இருக்குது, தூய்மையான நல்ல பஜனை பண்ணுவாங்க அவங்க, உண்மையான மகிழ்ச்சியிலும் உண்மையான மகிழ்ச்சியிலும் அறிவிலும் பாவ எதிர்வினைகளும் இல்லாமல் அனைவருக்கும் சமமாக உயர் கிரகங்களுக்கு செல்கிறார்கள். நல்லது பண்ணுவாங்க, பஜனை பண்ணுவாங்க, எல்லாருக்கும் ஹெல்ப்பா இருப்பாங்க. ஆனா என்ன பண்ணுவா, அவங்க புண்ணியம் கிடைக்கும். நல்லதெல்லாம் பண்ணும்போது புண்ணியம் கிடைக்கும். மேல் உலகங்களுக்கு சென்று அதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு மேல் உலகம் போவா. அப்புறம் பேரார்வம், ரொம்ப ஆக்டிவா இருக்கிறவங்க எல்லாம் எங்க போவாங்க, அவங்களோட என்ன குவாலிட்டி இருக்கும், வரம்பற்ற ஆசைகள், எல்லாம் படிக்கணும், எல்லாம் செய்யணும், அந்த மாதிரி ஆசை இருக்கும். தப்பு கிடையாது. ஆனா என்னதுன்னா, அதுல என்ன ஆயிடும்னாக்கா, நான் தான் ஜெயிக்கணும், இல்ல நான் சொல்றேன், இவெல்லாம் சொல்லல, நான் எனக்கு சொல்லணும்,
தெரியறதே. இப்ப நம்ம ஸ்லோகா சொல்லும்போது நான் சொல்றேன், அதுக்கு சொல்றேன். எல்லாத்தையும் நான் முன்னில இருக்கணும், எனக்கு தெரியும் நான் முன்னில இருக்கேன், அப்படி எல்லாத்தையும் ஒரு என்னது அதுக்கு என்ன சொல்லுவாங்க, எனக்கு எக்ஸாக்ட் வேர்டு தெரிய மாட்டேங்குது. வரம்பற்ற ஆசைகள் இருக்கும் உங்களுக்கு, செயல்பாடுகளின் பலன்களுடன் இணைக்கப்பட்டுள்ளன. இது அப்போ கொஞ்சம் எதிர்பார்க்கவும் செய்வா. என்னன்னா யாரு சொல்லனாக்கா, நான் அதை விட நல்லா சொல்றேன், அப்ப நான் இன்னும் 2 வாட்டி சொல்லலாமே, எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க. இப்ப நம்ம ஸ்லோகா இதுலயே சொல்றேன். அந்த மாதிரி துன்பம் மற்றும் புலம்பல், கொஞ்சமா துன்பம் வந்துன்னா என்னது, புலம்பி தள்ளுவா, எனக்கு சான்ஸ் கிடைக்கல, எனக்கு அப்படி அந்த மாதிரி மனசுக்கு கண்ட்ரோல் கிடையாது. வேணும், எல்லாம் வேணும் வேணும்னு அப்படி இருக்கும்போது வரலைனாக்கா துன்பம் மட்டும் போடும். அந்த மாதிரி ஆடுவா, எக்ஸ்ட்ரீம்ல போயிடுவாவா. பேராசை, துன்பம், மீண்டும் பூமியில் பிறக்கிறார்கள். அந்த மாதிரி ரொம்ப ஆக்டிவா இருக்கிறவங்க என்னன்னாக்கா, அந்த பேராசையில இருக்கும்போது அந்த திரும்பி வந்து இந்த பூமியில பிறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அறியாமை, தமோ குணத்தோட என்ன இருக்குனாக்கா, எல்லாம் அவாவா வேலை பார்த்தோம். இந்த ஃபேமிலி இதே பார்த்தீங்கன்னா எல்லாம் குவாலிஃபைடு, எல்லாம் நல்ல இதுதான், குழந்தைகளும் இல்ல என்னது டேப் எல்லாம் வச்சு எல்லாம் பண்றான்னு எல்லாம் நல்ல நாலேஜ். ஆனா அவங்க எப்படி இருக்காங்க, இருட்டில் இருக்கிறார்கள். அப்படின்னா என்னது, அஜ்ஞானம், பகவானை பத்தி ஒண்ணுமே அறிவு கிடையாது. பைத்தியக்காரத்தனத்தில், அதிக தூக்கத்தில், போதைக்கு அடிமையாகி முட்டாளாக நரக வாழ்க்கைக்கு செல்வது. அதெல்லாம் இதுல போடல. போதையில இருக்கிறவங்க அவங்களாம் பகவானை ஒரு வாட்டி பகவான் நினைக்கணும்னு சொல்லி போதை பொருள்லாம் கை வைக்கவே மாட்டான். அப்புறம் முட்டாளா இருக்கவே மாட்டான். அந்த மாதிரி ஒரே தூக்கம் வருதுனால எனக்கு நல்லா தூக்கம் வந்தாதான் தூங்குவாரு. இல்லைன்னா கொஞ்சம் போர் அடிக்கிறது அப்படின்னால என்ன, சரி ஒரு மாலை ஜபம் பண்ணிடலாம், அந்த மாதிரிதான் தோணணும். அது இல்லாம சும்மா தூக்கம் வரல என்னால படுத்துட்டு இருக்கேன், அந்த மாதிரி எல்லாம் பண்றவளுக்கு அதுலதான் நாட்டம் ஜாஸ்தியா இருக்கும். சோ அவெல்லாம் எப்படி, அறியாமை தமோகுணத்துல இருக்கிறவங்க இருட்டுன்னா இக்னோரன்ட்ல, பைத்தியக்காரத்தனா ஒரு இந்தியே பண்ணிட்டே இருப்பா. அவளுக்கு வேற ஒண்ணுமே தெரியாது, பகவானை விட்டுட்டு பாக்கி எல்லாம் பண்ணிருப்பா. பௌதிக இதுல ஆசை இருக்கும், அதெல்லாம் பண்ணிருப்பா. அதிக தூக்கத்தில் போதைக்கு அடிமையாகி முட்டாளாகி நரக கிரகங்களுக்கு செல்லும். அவள்லாம் என்ன பண்ணுவாங்க, பாவ செயல் தான். ஏன்னா பகவானை பத்தி ஒண்ணும் பண்ணாததுனால பாவம்னா இது பண்றது, இது இல்ல பாவம் ஒண்ணு இல்லைன்னா, பகவானை தொழிலைனாலே அது ஒரு பெரிய பாவம் தானே. அவருக்கு ஒரு தேங்க்ஸ் கிவிங் பிரேயராவும் சொல்ல வேண்டாமா, டெய்லி ஒரு வாட்டியாவது அவரை நினைக்க வேண்டாமா. அதெல்லாம் பண்ணலனாக்கா அது வந்து நரக வாழ்க்கை தான். இருக்கும்போதே நரக வாழ்க்கை தான். என்ன ஆகும், இதெல்லாம் கேட்கவே வேண்டாம். இதெல்லாம் இந்த மாதிரி ஃபேமிலி இருக்கிறவங்க மூக்குக்கு மேல கோவம் இருக்கும், யாரும் ஒன்னும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டா, எதிர்த்து பேசுண்டு எல்லாம் நான் தான் பெருசு நீ தான் பெருசுன்னு எல்லாம் அந்த மாதிரி இருக்கும். தனிஞ்சு போற சுபாவமே இருக்காது. again I'm not generalizing, சொல்றேன். பகவானோட எப்பவுமே வந்து பகவான் பயபக்தி சொல்லுவாங்க, பயம் எல்லாம் வேண்டாம். பகவான் இந்த இதா இருக்கும்போது என்னன்னாக்கா, சாந்த சுபாவம் வந்துடும். எல்லாரோடும் அனுசரிச்சுட்டு போகணும், இன்னொருத்தா சொல்றது காது கொடுத்து கேட்கணும், அவளோட பெர்ஸ்பெக்டிவ் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி. ஒரு ரம்யா மாதாஜி வந்துட்டீங்களா? ஓகே, ஹரே கிருஷ்ணா. படிங்கோ மாதாஜி. रजो रागात्मकं विद्धि तृष्णा संगसमुद्भवं तन्निबध्नाति कौन्तेय कर्मसङ्केत देहिनम्. நான் அட்டெண்டன்ஸ் பண்ணும்போது நீங்க இருக்கல இல்லையா, அப்ப நான் நினைச்சேன் எனக்கு என்ன வரலையே. ஆமா, கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. உணர்ச்சியின் குணம் வரம்பற்ற ஆசைகள் மற்றும் ஏக்கங்களால் பிறக்கிறது. அப்ப என்னது, ஒரு ரஜோகுணம், உணர்ச்சியின் குணம் அப்படின்னா ஒரு ரஜோகுணம். அது எப்படி, வரம்பற்ற ஆசைகள், எல்லாம் செய்யணும், அதுவும் செய்யணும் இதுவும் செய்யணும், நமக்கு என்ன கெப்பாசிட்டி அது பண்ணிட்டு அப்புறம் பண்ணலாம், அந்த மாதிரி எல்லாம் பண்ணணும். அந்த மாதிரி வெரி ஆக்டிவ் பீப்புள். மற்றும் ஏக்கங்களால் பிறக்குங்கிறது, பண்ண முடியலையே நாளைக்காவது பண்ணி முடிச்சோணும் அந்த மாதிரி. குந்தியின் மகனை இதன் காரணமாக பலனை எதிர்பார்த்து செய்யும் பொருள் செயல்களுடன் பிணைக்கப்பட்டுள்ளன. அவங்க என்னது, எதிர்பார்ப்பு இருக்கும் அவங்களுக்கு, டெஃபினட்டா எதிர்பார்ப்பு இருக்கிறதுனாலதான் அந்த ஒரு ஆவேசம் இருக்கு, எனக்கு பண்ணணும், நான் எல்லாத்தையும் பார்ட்டிசிபேட் பண்ணணும், ஐயோ அது லாஸ்ட் இது வந்துடுத்தே, டேட் வந்துடுத்தா, இன்னும் அப்ளை பண்ணலையே, அந்த மாதிரி எல்லாம் எப்போ ஒரு டென்ஷன்ல இருப்பாங்க. அவங்களுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணியே ஆகணும், அந்த மாதிரி விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா பலனை எதிர்பார்க்கிறாங்க, அதனால செயல்களுடன் பிணைக்கப்படுகிறார்கள். அப்புறம் யாரு ஹேண்ட்ரைஸ் பண்ணலையா, யாருக்கும் ருக்மணி மாதாஜி படிங்கோ. ஹேண்ட்ரைஸ் பண்ண தெரியாதவங்க கால் பண்றேன் ஒரு ருக்மணி மாதாஜி. தமஸ் தவஜ்ஞான நஜம் வித்தி மோகனாம் சர்வ தேகினாம் பரமாதாஸ்ய நித்ரபீஸ் நந்தி பத்னாதி பாரத. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தன்னி பத்னாதி பாரத. ஓகே, நான் ஒரு வாட்டி சொல்லிடுறேன். தமஸ்த்வஜ்ஞானஜம் வித்தி மோகனம் சர்வதேகினாம் பிரமாதாலஸ்ய நித்ராபிஸ் தன்னி பத்னாதி பாரத. பத்மனா பந்தப்பட்டுக்கிறாங்கன்னு, பரதனின் வழித்தோன்றலே அறியாமையின் குணமானது அனைத்து உயிரினங்களின்
மாயையையும் ஏற்படுத்துகிறது. அப்படின்னு அறியாமை, அதான் இக்னோரன்ட்ல இருக்கிறவங்களோட என்ன ஆயிடுது, அனைத்து உயிரினங்களின் மாயையையும் ஏற்படுத்துகிறது. எல்லா மாயில அவங்க கண்டிப்பா எல்லா மாயையில உட்படுறாங்க அப்படின்னு. இந்த குணத்தின் விளைவாக பிரமை, பிரமை இல்ல அது பிரம்மை, பிரம்மைன்னு என்னது, அவங்களே ஏதோ தாட்ல இருப்பாங்க, அவங்களே ஏதோ மனக்கற்பனையில இருப்பாங்க. அந்த மாதிரி மனக்கற்பனையில வாழ்ந்துட்டு இருப்பாங்க. சோம்பல் இருக்கும், தூக்கம் வரும். தூக்கம்னா என்னது, அப்படி மங்கிய நிலையில இருப்பாங்க. ஆகியவைக்கு ஆட்பட்டு மறுபடியும் நிபந்தனைக்கு உட்பட்டு பிறவி எடுக்கிறார்கள். இந்த மாதிரி உள்ளவங்களும் என்னன்னாக்கா மெயினா என்ன, பகவானை தொடர்றதுக்கு இல்ல, அப்ப திரும்பி அவங்க பிறவி எடுப்பாங்க. வேற யாரு ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியாதவங்க யாரு இருக்காங்க? பாக்யலட்சுமி மாதாஜி, பாக்யலட்சுமி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. பாக்யலட்சுமி மாதாஜி இருந்தாங்க இல்லையா? இருக்காங்களே. பாக்யலட்சுமி மாதாஜி இருக்கேளா? இதுதான் டைம் வேஸ்ட் சொல்றேன். நீங்க சீட்ல இருக்க மாட்டேன், நான் கூப்பிட்டு இருப்பேன். சீதா லட்சுமி மாதாஜி, அப்புறம் ஹரிஹரன் பிரபுஜி உங்க அம்மா இருக்காங்கன்னு படிக்கலாம். அமுதா மாதாஜி, சரவண ஜோதி, இப்ப ஒருத்தரே நமக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி படிக்கலாம். ரெண்டு பேரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. ஜானகிராமன் பிரபுஜியோட வீட்டுல என்ன சத்தம்? ஜானகிராமன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சத்வம் சுகே சம்ஜயதி ரஜ கர்மணி பாரத ஞான நமஸ்ருதே தம பிரமாதே சம்ஜயத் யுதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப இதுல என்ன கொடுத்துருக்கு? சத்துவகுணத்தை பத்தி கொடுத்திருக்க. சத்துவகுணம் ஒருவனை இன்பத்திற்கும், ரஜோகுணம் செயல்களின் பலன்களிற்கும், தமோகுணம் பைத்தியகார்த்தனத்திற்கும் கட்டுப்படுத்துகிறது. அப்படின்னா என்னது, சத்துவகுணத்தை பண்ணும்போது ஒரு நல்ல ஒரு ஹாப்பி ஃபீலிங் வந்துடும். ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்றோம், ஒரு ஏதாவது சேரிட்டி கொடுக்குறோம், சம்திங் ஏதோ நல்லதை பண்ணினோம்னாக்கா நமக்கு ஒரு மனசுல ஒரு ஹாப்பினஸ் வரும். அதனால ஒரு நல்ல ஃபீலிங் வரும்போது என்ன வரும், ஐ டிட் இட், நான் பண்ணினேன், அந்த ஒரு பெருமையோ சம்திங் ஏதோ வந்துடும். அப்புறம் ரஜோகுணத்தை இருக்கும்போது என்னது, ரஜோகுணம் செயல்களின் பலன்களிற்கும், ஒரு செயல் அது பலன் அளிக்கிறதுக்கு, பலனை எதிர்நோக்கிதான் அவன் ரஜோகுணத்துக்கு இருக்கும் எப்பவுமே. they want to excel in everything. எல்லாம் நான் பண்ணணும், அதனால எனக்கு நல்ல பேரு புகழ் கிடைக்கணும், அதனால ஒரு கிரீடு எல்லாம் ஒரு ரஜோகுணத்துல இருக்கிறவங்களுக்கு. அப்புறம் தமோ குணத்துல இருக்கிறவங்களுக்கு பைத்தியக்காரத்தனம், எக்ஸ்ட்ரீம் கேஸ், ஒரு மாதிரி நார்மலா இருக்கிற மாதிரி இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி அவங்க கட்டுப்படுத்தப்படுகிறார்கள். அப்ப ரொம்ப இன்பத்துல கட்டுப்பட்டோம்னாலும் நம்ம பந்தப்பட்டுட்டோம்னு அர்த்தம். சமநிலையில இருக்கணும், ரொம்ப ஆனந்தமும் பட வேண்டாம், ரொம்ப துக்கத்திலையும் போக வேண்டாம். அதான் இது இன்டைரக்டா சொல்லி. எஸ், சரவண ஜோதி மாதாஜி, நான் கூப்பிடணும்னு வெயிட் பண்ணக்கூடாது, நீங்களே ஹேண்ட் ரைஸ் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரஜஸ் தமசாபியூய சத்வம் பவதி பாரத ரஜ சத்வம் தமஸ்சைவ தம சத்வம் ரஜஸ்ததா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதிரி இருக்கும், அது என்னதான் சொல்லியிருக்கா பார்க்கலாம். பரதனின் மைந்தனே, சத்துவகுணத்தை தோற்கடித்து கொண்டு சில சமயங்களில் ரஜோகுணம் உயர்ந்ததாகி விடுகின்றன. நமக்கே அப்படிதான் இருக்கும், ஒரு நேரம் நல்லா சத்துவகுணத்தை இருக்கிற போல இருக்கும். அப்போ சத்துவகுணத்தை தோற்கடித்து கொண்டு சில சமயங்களில் ரஜோகுணம் கேப்சர் ஆயிடும், கொஞ்சம் ஜாஸ்தி வந்துடும், ரஜோகுணம் உயர்ந்ததாகி விடுது. அப்போ என்ன, வேற சில டைம்ல என்ன ஆயிடும், மேலும் சில சமயங்களில் சத்துவகுணம் ரஜோகுணத்தை தோற்கடிக்கவும், வேறு சில சமயங்களில் தமோகுணம் சத்துவகுணத்தை தோற்கடிக்கவும், இந்த மாதிரி ஒண்ணு மாத்தி ஒண்ணு ஓங்கி இருக்கும், பாக்கி ரெண்டும் என்னது அமுக்கப்பட்டு விடும். அந்த மாதிரி தமோகுணம் சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கவும் செய்கின்றன. இப்போ சத்துவகுணம் ஓங்கி இருக்குனாக்க ரஜோகுணம் தமோகுணத்தை நல்லா அமுக்கி வச்சு சத்துவகுணம் மேற்கொண்டு இருக்கும். அதே ஆளுக்கு என்ன ஆயிடும், கொஞ்ச நேரத்துல பார்த்தோன்னா சத்துவகுணம் அமுங்கி போயிடும், ரஜோகுணம் ஓங்கி இருக்கும். அப்புறம் சிலப்போ தமோகுணம் ஓங்கி இருக்கும், பாக்கி ரெண்டு குணங்களும் தோற்கடிக்க அந்த மாதிரி ஆயிடும். இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி இருக்கின்றன. நம்மளோட கண்ட்ரோல்லயே இல்லை, இது இருக்கும், எல்லாருக்கும் வரப்பட்டதுதான் அது. எஸ். அப்புறம் இது மாதிரி நம்ம ஆத்மான்னு ஒரு இருக்கும், அந்த ஆத்மாவுக்கு ஒரு உருவம் கிடைத்து விட்டது, ஒரு பாடி கிடைத்து விட்டதுனாக்க இந்த ரஜோகுணம் சத்துவகுணம் தமோகுணம் இழுத்துட்டு இருக்கும். யார் ஒரு ஜாஸ்தி ஸ்ட்ரென்த்தோ அவங்க ஜெயிப்பாங்க. இப்ப நம்ம எல்லாரும் சத்துவகுணத்துல இருக்கோம். ஓகே, தீபாவதி வேற யாரோ ஒரே நிமிஷம் ஹேண்ட் ரைஸ் பண்ணிருங்க. யாரோ வேற யாருக்கோ படிக்கணும்னு ஆர்வம் இருக்குன்னா படிக்கலாம். திரும்பி கூப்பிடுறேன்னு நினைக்காதீங்க. நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணல, பேர் சொல்லனாக்கா ஐ வில் பிரிசியூம் நீங்க எல்லாம் பிஸியா இருக்கீங்க. எஸ், தீபாவதி படிங்க. माताजी। सर्वत्वादेषु देहे अस्मिन् प्रकाश उपजायते ज्ञानं यथा तथा विद्यात्
विवृत्तम तं सत्वमित्युत எஸ். हरे कृष्ण माताजी உடலின் இரு கண்கள், இரு காதுகள், இரு நாசி துவாரங்கள், வாய், பிறப்பு உறுப்புகள், குத்தம் ஆகிய 9 கதவுகளும் சத்துவகுணத்தின் அறிகுறியால் பிரகாசப்பட்டு இருக்கும் போது ஒருவன் சத்துவகுணத்தை விருத்தி செய்து கொண்டு இருக்கிறான். இந்த 9 கேட்ஸ் இதுல வேறொரு இதுல ஸ்லோகத்துல என்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த 9 துவாரங்களையும் நம்ம வந்து சத்துவகுணத்தால நல்லா விருத்தி பண்ணலாம். இந்த 9 கேட்ஸ் பக்தியில வந்து மூழ்கினோம்னாக்க இந்த எல்லா 2 இது கண்களால நம்ம வந்து பக்தி பண்ணலாம். அப்படின்னா என்னது, பகவான் பார்த்து நம்ம இதில் பிரேயர் பண்ணலாம். காது வந்து பகவானோட இந்த ஸ்லோகங்கள்லாம் கேட்கலாம். அப்புறம் வந்து நாசிகள் வந்து நுகரலாம். இந்த மாதிரி எல்லாம் நம்ம இதுக்கு முன்னாடி படிச்சிருக்கோம். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது என்ன, சத்துவகுணத்தின் அறிகுறியால் பிரகாசப்பட்டு இருக்கும்போது ஒருவன் சத்துவகுணத்தை விருத்தி செய்து கொண்டு இருக்கிறான். அது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி நம்ம வந்து சத்துவகுணத்தை ஓங்கி இருப்போம். சத்துவகுணத்தில் சரியான நிலையில் காணவும், கேட்கவும், சுவைக்கவும் முடியும். இப்ப பகவான் எல்லாம் பார்த்து என்னத்தை கண்ணு கொடுத்துருக்கா, இந்த வீடியோ பிலிம் எல்லாம் பாக்குறதுக்கு அந்த மாதிரி இல்ல. பகவானை பாக்குறதுக்கு கண்கள், நாசிகள் வந்து பகவான் பிரசாதம் நுகர்றதுக்கு, அந்த பூக்கள் எல்லாம் நுகர்றதுக்கு நைவேத்தியம் பண்ணினது. அப்புறம் வந்து சாப்பிடறதுக்கு வாயெல்லாம் இருந்ததுக்கு பகவானோட சாப்பாடு, இது நைவேத்தியம் பண்ண சாப்பாடு சாப்பிடறதுக்கு. இந்த மாதிரி நம்ம வந்து கை வந்து இது பகவானை கூப்பிடறதுக்கும், இல்ல பஜனை பண்ணும்போது கை தட்டுறதுக்கும், கால் வந்து பிரதட்சணம் பண்றதுக்கு, இந்த மாதிரி வந்து நம்ம எல்லா உறுப்புகளும் எப்படி பகவானை நோக்கி எல்லாம் பண்ணும்போது அது இந்த உறுப்புகளால நம்ம எப்படி இருக்கும், ஃபுல்லா நம்ம சத்துவகுணத்துல நம்ம போற போல அது வந்து ஹெல்ப் பண்ணும். காணவும், கேட்கவும், சுவைக்கவும் முடியும். மேலும் தூய்மையுற்றவன் ஆகிறான். அந்த மாதிரி ஆடு தூய்மையாக்கி விடுவான். மகிழ்ச்சியின் அறிகுறிகளுடைய அபிவிருத்தி ஒவ்வொரு கதவிலும் தெரியும். இதுவே சத்துவகுணத்தின் நிலை. ஒவ்வொரு கதவுனா என்னது, 9 கேட்ஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாமே சேர்த்து நமக்கு வந்து அது ஒரு ஃபீல் வரும். ஓகே, நம்ம எல்லாம் சத்துவகுணத்துல இருப்போம் அப்படின்னு. அடுத்தது என்ன, சரவண ஜோதி லோபா, அதான் செகண்ட் நிலை. லோப பிரவృத்திராரம்ப கர்மமசம சப்ருஹா ரஜஸ் ஸ்பிருஹா ரஜஸ் ஏதானி ஜாயந்தே விவృத்தே பரதர்ஷப. ஹரே கிருஷ்ணா. பரத குல தலைவனே, எல்லாம் அர்ஜுனனுக்கு தான் நிறைய பேர். இந்த மாதிரி ரஜோகுணத்தின் ஏற்றம் இருக்கும்போது, அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது சத்துவகுணத்துல நம்ம பார்த்தோம் எல்லாமே ஓங்கி அந்த மாதிரி இருக்கும். சத்துவகுணம் எல்லா 9 கேட்ஸும் எப்படி இல்ல சத்துவகுணத்துல இருக்கிறப்பல ஒரு ஃபீல் வரும். அப்ப ரஜோகுணம் ஓங்கி இருக்கும்போது என்ன ஆகும், ரஜோகுணம் ஏற்றம் இருக்கும்போது பெரும் பற்று, கட்டுப்படுத்த இயலாத ஆசை. அதே 9 கேட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவோம், ரொம்ப ஆசைகளை திருப்தி பண்றதுக்கு நம்ம அதெல்லாம் யூஸ் பண்ணுவோம். இந்த 9 கேட்ஸும் சாப்பாடுக்கு இந்த வாயை என்னத்துக்கு யூஸ் பண்ணணும், நல்லா சாப்பிடணும். காதால எல்லாம் என்ஜாய் பண்ற சாங்ஸ், கண்ணால எல்லாம் எது பார்க்க வேண்டாமோ அதெல்லாம் பார்த்துட்டு ரசிச்சு ருசிச்சு அந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து ரஜோகுணத்துல அந்த மாதிரி இருப்பாங்க. இந்த 9 கேட்ஸ் இஸ் யூஸ்ட் ஃபார் நல்லா என்ஜாய் பண்றது, லைஃப் என்ஜாய் பண்றது. சோ அந்த மாதிரி கட்டுப்படுத்த இயலாத ஆசை, ஏக்கம், கடின உழைப்பு, இவைகளின் அறிகுறிகள் தோன்றுகின்றன. ரஜோகுணம் அந்த மாதிரி இருக்கும்போது இந்த 9 கேட்ஸ் ஆஃப் த பாடி இஸ் யூஸ்ட் ஃபார் டு கீப் யுவர் செல்ஃப் ஹாப்பி. ஒரு லைஃப் இருக்கு, இதை எப்ப என்ஜாய் பண்ணுவோம், எப்போ அந்த மாதிரி நினைச்சுட்டு எல்லாம் என்ஜாய் பண்ணுவோம். இப்போ ரஜோகுணத்துல இருக்காங்க. வேற யாருக்கோ படிக்கணுமா? ஹரியானா அவங்க அம்மாவுக்கு படிக்கணும்னாக்க படிக்க சொல்லலாம், படிப்பாங்களா? கண்ணம்மாள் மாதாஜி படிக்கணுமா? ஓகே, நான் படிச்சு போறேன். நமக்கு அடுத்த சாப்டர் இருக்கும். அப்ரகாஷோ அப்ரவృத்திஷ்ச பிரமாதோ மோக ஏவச தமஸ்யோ ஏதானி ஜாயந்தே விவృத்தே குரு நந்தன. குருவின் மைந்தனே, தமோகுணம் உயர்ச்சி இருக்கும்போது திட்டம், மயக்கம், சோம்பல், இருள் இவை தோற்றுவிக்கப்படுகின்றன. இந்த 9 கேட்ஸ்ல இந்த எல்லாமே நமக்கு சோம்பல் முறிப்போம், மயக்க நிலையில ஒன்றும் பண்ண வேண்டாம்னு ஒரு டல்லா இருக்கும், பித்தம் தலைக்கு ஏறி இருக்கும். அவ இருள்னாக்கா இக்னோரன்ஸ், ஒன்றும் பண்ண வேண்டாம், சோம்பலா இருக்கிறது. அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஓங்கி இருக்கும். இயற்கை முகுணங்கள் இது மாத்திரம் பார்த்தோம். கிருஷ்ணா சத்துவகுணம் இருக்கும்போது என்னது, தன்னில் மிகவும் திருப்தியுற்று அவன் என்ன பண்ணுவான், he is very happy with himself. அவன் நல்ல திருப்தியா இருக்கான். அதனால இருப்பதால் பரமாத்மாவின் ஆணைகளை பின்பற்றுவதில்லை. அவன் எல்லாம் பண்றான், எல்லாம் பண்ற தானம் எல்லாம் பண்ணுவான். எவ்ரி சண்டே நான் பர்த்டேக்கு மாத்திரம் இல்ல, நான் எவ்ரி சண்டே எனக்கு ஹாலிடே இருக்கு, நான் எல்லாருக்கும் ஏழை குழந்தைகளுக்கெல்லாம் சாப்பாடு போட போறேன். எனக்கு என்னக்கா எனக்கு லீவு, அதனால நான் வந்து எல்லாம் பண்றேன். அப்ப என்ன, பகவானுக்கு வேண்டி பகவானை நினைத்துட்டு ஒரு நைவேத்தியம் பண்ணி பிரசாதமா எடுத்து அவங்களுக்கு விநியோகம் பண்றேன். பகவான் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருவான். அந்த நினைவு இல்லாம என்ன பண்றான், எனக்கு லீவ் இருக்கு நான் பண்றேன், இல்ல அவன் பர்த்டே, என்னோட பர்த்டே எல்லாருக்கும் கொடுக்குறேன். அந்த மாதிரி எல்லாம் சில பேர் இருக்காங்க இல்லையா, வருஷத்துக்கு ஒருக்கா கொடுத்தாலும் they feel nice.
அது பாக்கி உள்ள நாள்கள்ல அது சாப்பிட்டுதா இல்லையான்னு பார்க்கவே மாட்டாங்க. அதுல என்ன பெருமை இல்லையா? ஏன்னா பகவான் வந்து எல்லாரையும் படைத்திருக்கார், எல்லாருக்கும் வந்து அது போல இதுவும் கொடுத்திருக்காரு. என்னது, ஒரு எறும்புல இருந்து டெய்லி எறும்புக்கு நம்ம ஃபீட் பண்றோமா? அதனால அது உயிரோட இருக்கு. எப்படி உயிரோட இருக்கு? அது தேடின்னு போறது, அது கிடைக்கிறது. ஆனா நம்ம கொடுக்குறோம்னு அந்த மாதிரி இல்லையே. அதே போல யானைக்கெல்லாம் நம்ம என்ன டெய்லி சாப்பாடெல்லாம் என்ன கொடுத்துட்டா இருக்கோம். அதனால அந்த யானையை வளர்த்துறவங்க அவங்களுக்கு எங்கெந்தோ கிடைக்கிறது. அப்போ பகவான் தான் இதெல்லாம் பாக்குறாங்க, கேர் எடுத்துக்கிறாங்க. பட் நம்ம என்ன நினைக்கிறோம், நாம தான் எல்லாம் கொடுக்குறோம். ஒரு பர்த்டே வந்துனாக்கா கோயிங் டு ஆர்ஃபனேஜ் அண்ட் வி ஆர் கிவிங் எவ்ரிதிங். கொடுக்கறத பத்தி ஒண்ணும் இல்லை, பாக்கி உள்ள நாள்லயும் பார்க்கணுமே. டெய்லி கொடுக்குற போல நமக்கு தகுதி இருக்கா? அது பகவான் கொடுக்குறார். டெய்லி அவளுக்கு வந்து ரட்சிச்சு அந்த மாதிரி எல்லாம் கொடுக்குறாங்கன்னா அது பகவான் தான் பண்ண முடியும். ஆனா சத்துவ குணத்துல இருக்கிறவங்க அது மறந்து போயிடுறாங்க. ஒரு நாளைக்கு அவங்க பண்ணும்போது they feel nice about it. ரொம்ப நான் பண்ணினேன். சோ அவங்க வந்து பகவானின் பரமாத்மாவின் ஆணைகளை பின்பற்றுவதில்லை. ரஜோகுணத்தில் இருக்கிறது அவரது ஆசைகள் கூக்குரலிட்டு கொண்டிருப்பதால் பரமாத்மாவின் ஓசை அவருக்கு கேட்பதில்லை. ஏன்னா இந்த நேரமும் அவன் வந்து டார்கெட், அதை பண்ணணும், இது போல காத்தால இருந்து அவன்கிட்ட பேசணும், இந்த கிளைண்ட் பேசணும், அந்த இதுலயே இருப்போம். அவன் வந்து மணி ஓரியன்ட் லைஃப் தான் இருக்கும் அவனுக்கு. ஏன்னா அந்த டீல் போயிடுமே, அந்த இது போயிடும், பிசினஸ் போயிடுமே, அதே தான் இருக்கும். அப்போ பகவானோட வந்து ஓசை அவருக்கு கேட்பதில்லை. ஒரு 5 நிமிஷம் உட்காந்து 10 நிமிஷம் ஒரு 2 மாலை ஜபிக்கலாம், அதெல்லாம் தோணும். அதெல்லாம் டைம் இஸ் மணி, அதெல்லாம் டைம்ல வேஸ்ட் பண்ண முடியாது அப்படின்னு. சோ ரஜோகுணத்துல இருக்கிறவனுக்கு அது கேட்கறது இல்லை. தமோ குணத்துல இருக்கிறவன் டெஃபினட்டா கேட்காது. ஏன்னா அவன் போதை இதுல இருக்கான். அவன் மிகவும் சோம்பேறியாகவும் அறியாமையிலும் இருப்பதால் அவன் பரமாத்மாவின் சப்தத்தை கேட்பதில்லை. இயற்கை நிர்குணங்களும் என்ன எடுத்துனாக்கா பகவானோட கூக்குரல், பகவானோட சப்தம், ஆணைகள் இது ஒன்னும் அவங்களுக்கு கேட்கறது இல்லை. ஓகே, यथा सत्त्वे प्रवृत्ते तु प्रलयं याति देहभृत् तदोत्तमविदां लोकान् अमलान् प्रतिपद्यते. சத்துவகுணத்தில் ஒருவன் மரணப்படும் பொழுது பெரும் முனிவர்களும் பக்தர்களும் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகின்றான். அவன் வந்து ஒரு நல்ல சத்துவகுணத்துல, நல்லன்னா எனக்கு சத்துவகுணத்துல எல்லாம் தான தர்மம் பண்றான், எல்லாம் பண்ற, இப்ப பார்த்தோமே அந்த மாதிரி அவன் என்ன பண்ணுவான், பகவானோட உலகத்தெல்லாம் போக முடியாது. ஏன்னா வந்து பகவான் இன்வால்வ் பண்ணாம தானே பண்றான். அப்ப அவன் எங்க போவான், இறந்தப்ப எந்த உலகத்துக்கு போவான்னாக்கா இது முனிவர்கள் பக்தர்கள் வாழும் அந்த மாதிரி தூய்மையான உலகங்களை அடைகின்றான். அதே வந்து ரஜசி பிரளயம் தத்வா கர்ம சங்கிஷு ஜாயதே ததா பிரலீனஸ்தமசி மூடயோனிஷு ஜாயதே. ரஜோகுணத்தில் இருக்கும் போது ஒருவன் பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவர்கள் யாரெல்லாம் அந்த பலநோக்கு செயல்களில ஈடுபட்டு இருக்காங்களோ அவளோட இடையில அவன் வந்து பிறப்பான். தமோ குணத்தில் இருக்கும் போதோ அவன் மிருக இனத்தில் பிறவி எடுக்கிறான். தமோ குணத்துல இருக்கிறவங்க எல்லாம் இந்த அஜ்ஞானத்துல இந்த மாதிரி எல்லாம் சோம்பேறி அந்த மாதிரி எல்லாம் இருக்க கண்டதியம் சாப்பிட்டு அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து தமோ குணத்துல இருக்கிறவங்க மிருக அனிமல் லைஃபோட அந்த மாதிரி லைஃப்ல அவன் வந்து பிறவி எடுக்கிறான். कर्मण सुकृतस्याहुः सात्विकं निर्मलं बलं रजसस्तु बलं दुःखं अज्ञानं तमसः फलं. சத்துவகுணத்தில் செயல்படுவதால் ஒருவன் தூய்மைப்படுகிறான். ரஜோகுணத்தில் செய்யப்பட்ட செயல் துக்கத்திலும் தமோகுணத்தில் செய்யப்பட்ட செயல் அறிவற்ற தனத்திலும் விளைகின்றன. ஃபர்ஸ்ட் என்னது, சத்துவகுணத்தை செய்ய ஒருவன் தூய்மைப்படுகிறான். அவன் என்ன பண்ணுவான், சத்துவகுணத்தில் இருக்கிறவன் எங்க போனோம் அவனுக்கு தோணும், காலையில இருந்துக்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். எங்க போன தோணும், சத்துவகுணத்துக்கு ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரலாம், ஒரு நன்னா இருக்கும், பகவான் தொழுதுட்டு வரலாம். அதேதான் நம்ம இப்ப வீட்லயே என்ன பண்ணிட்டு இருக்கோம், மங்களாரத்தி பாருங்கன்னு அதுதானே சொல்றேன். காலையில இருந்தும் நல்ல சத்துவகுணம் தான் இருக்கும். யாருக்கும் காலையில இருந்துட்டு அந்த என்னது ஊர் சுத்தலாம் அந்த மாதிரி எல்லாம் தோணாது. கொஞ்சம் ஒரு பகவானோட பக்தி இருக்கணும்னு சொல்றோம். இப்ப நமக்கு வீட்லயே உட்காந்து பார்க்க மொபைல் ஆன் பண்ணி வச்சா போதும். நம்ம ஃபேஸ் கூட காட்ட வேண்டாம். நம்ம ஆன்லைன் என்னது வீடியோ எல்லாம் ஆன் சொல்றாங்க, நடுநடுல சொல்றாங்க. அவங்க வீடியோ ஆன் பண்ணி ஜப்பம் பண்றது எங்களுக்கு தெரியட்டும், நீங்க பண்றீங்க. இப்ப நான் உங்ககிட்ட சொல்றேன், நம்பர் போடுங்க, இப்ப எங்களுக்கு தெரியும் நீங்க எல்லாம் பண்றீங்க அப்படின்னு. பண்றேன், டெஃபினட்டா பண்றேன். நீங்க போட்டதுனால நம்பிக்கை அந்த மாதிரி கிடையாது, ஃபுல் நம்பிக்கை தான். நீங்க எல்லாம் சொல்றதே நான் நம்புறேன். ஆனா என்னன்னா நீங்க போடுறதுனால வேற ஒரு ஊக்கு, இது ஊக்குவிக்கிறதுக்கு தான். நான் ஓப்பனாவே சொல்றேன், நான் எல்லாம் இதெல்லாம் எதுக்கு ஆரம்பிச்சேன்னா இது இன்னைக்கு நேரத்துக்கு ஆரம்பிச்சது இல்லை. நான் கிட்ஸ் டீச்சரா இருக்கும்போது அவங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது கிரியேட் பண்ணேன். அவர் ஜஸ்ட் ஊக்குவிக்கிறது. பாக்கி உள்ளவங்க எல்லாம் சேர்ந்து எல்லாமே சேர்ந்து ஒரு குரூப்பா பண்ணும்போது நல்லா இருக்கும் அது பாக்குறது. சோ இது என்னதுனாக்கா இப்ப இது மங்களாரத்தி அதெல்லாம் எப்போ மூட்லாம் நல்லா இருக்கும், ஃப்ரெஷ்ஷா இருக்கும். இப்ப ஆன் பண்ணி வச்சுன்னா இப்ப நம்ம இந்த கூகுள் ஜூம்ல இந்த ஐடி போடுற போல டெம்பிளோட ஐடி போட்டுனா அவங்க வந்து ஆரத்தி காட்ட போறாங்க, திரையெல்லாம் விலக்கி அழகா காட்டுறாங்க. ஆரத்தி இது பண்ணி நம்ம ஒத்திக்கலாம், அப்படி நமக்கு முன்னாடி காட்டுறாங்க. 2 வாட்டி ஆரத்தி அப்படி காட்டுறாங்க. சோ அது துளசி வழிபாடு பண்ணும்போது எல்லாம் காட்டுறாங்க. நமக்கு அங்க போய் எல்லாம் மங்களூர் போயிட்டு நம்ம அட்டென்ட் பண்றதெல்லாம்
இட்ஸ் நாட் முடியாது சொல்ல மாட்டேன், டிஃபிகல்ட். நம்ம வீடை விட்டு நம்ம ஊரெல்லாம் விட்டுட்டு அங்க போய் போனோம்னாக்கா கொஞ்ச நாளைக்கு இருக்கலாம் வரலாம். ஆனா நம்ம வீட்லயே உட்காந்து அதெல்லாம் பார்க்கலாம்னா இவ்வளவு நம்மளாம் பாக்கியம். இந்த இது கலியுகத்துல இந்த மாதிரி எல்லாம் நல்லதெல்லாம் வருதுன்னா, கோவிட் எல்லாம் வந்தோடனே இந்த ஆன்லைன்ல ஆரம்பிச்சோடனே நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ அதெல்லாம் தினமும் பார்க்கலாம், நல்லா இருக்கும், நல்ல ஃபீலிங் இருக்கும். ஸோ யூ ஆல் கேன் ட்ரை. நாளையில இருந்தே ட்ரை பண்ணலாம். ரொம்ப அதான் மெடிக்கலி அன்ஃபிட்டா இருக்கிற மாதிரி நான் சொல்லல, ரொம்ப வேற ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் போறேன், காலையில் 4 மணிக்கு ஆஃபீஸ் போகணும், அந்த மாதிரி ஒரு வழியை நான் சொல்லல. யாருக்கு முடியுமோ, யாரு வந்து நார்மல் லைஃப் லீட் பண்றாங்களோ, ஒன்னும் ஜாஸ்தி வியாதி வைக்கலாம் இல்லைன்னா அவங்க எல்லாம் காலையில இருந்துட்டு பகவான். அப்ப இந்த சத்துவ குணத்துல இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, தூய்மைப்படுகிறான் அப்படின்னா அவன் அந்த மாதிரி வேலை பண்ணுவோம். காலையில வந்து பக்கத்துல கோயில் இருந்தா குளிச்சுட்டு கோயிலுக்கெல்லாம் போவோம், இல்ல அது இல்லையா வீட்லயே உட்காந்துட்டு ஆன்லைன் பார்க்கலாம். அப்புறம் வந்து ரஜோ குணத்துல இருக்கிறவங்க என்னது, செயல் துக்கத்திலும் இந்த மாதிரி ஒரு இதுல இந்த ஏரியால எல்லாம் இருக்கும்போது என்ன துக்கம் நிறைஞ்ச இந்த மாதிரி பார்த்தாலே நமக்கு அப்படித்தான் தெரியாது இல்லையா. அவங்க ஏழைதான், பணத்துல ஏழையா இருக்கிறதால துக்கம் அந்த மாதிரி கிடையாது. எந்த நேரமும் ஒரு இது என்ன பரபரப்பான லைஃப், பகவான தொடர்புக்குள்ள அந்த இதே இருக்காது. அதை பண்ணோம் இது பண்ணோம் இது பண்ணோம் அது பண்ணோம், அதேதான் வேலை நடந்துட்டே இருக்கும், நாள் போயிட்டே இருக்கும், வேலை பண்ணிட்டே இருக்கும், முடிவே கிடையாது. என்ன வேலை பண்றது தெரியாது, எனக்கு டெய்லி அதுதான் பண்ணிட்டே இருக்கேன். சோ இது வந்து ரஜோ குணத்துல இருக்கிறவங்க. தமோ குணத்துல இருக்கிறவங்க இந்த மாதிரி. இது ஒரு எக்ஸாம்பிள், இதை பார்த்தா சிரிப்பே ஒண்ணு. மாடிப்படியும் கட்டியிருக்கான், இதுவும் கட்டியிருக்கான், எப்படி ஏறி போறது, எண்டு வரைக்கும் வந்து இந்த கிரில்ல போட்டிருக்கான், எப்படி ஏறி போவோம். அப்போ மடத்தனமான, நிஜமா நடக்கிறது கிடையாது, ஒரு எக்ஸாம்பிள் காட்டியிருக்காங்க. மடத்தனமான வேலை செய்யறவங்க எல்லாம் யாரு, தமோ குணத்துல இருக்கிறவங்க. இந்த ஒரு எக்ஸாம்பிள் காட்டியிருக்காங்க. சோ அவங்க வந்து அறிவற்ற தனத்திலும் விளைகின்றன. அவங்க செயல்லாம் எப்படி அறிவு இல்லாத செயலா இருக்கும். सत्त्वा संजायते ज्ञानं रजसो लोभ एव च प्रमादमोहौ तमसो भवतो अज्ञानमेव च. சத்துவகுணத்தில் இருந்து உண்மை ஞானம் விருத்தியாகின்றன. சத்துவகுணத்தில் இருக்கும்போது என்ன ஆகும், உண்மை பேசுறோம், உண்மை டெஃபினட்டா உங்க வாயில உண்மைதான் வரும். அப்புறம் ஞானம், நிறைய ஞானம் எல்லாம் நிறைய படிப்போம், அதெல்லாம் நல்லா விருத்தியாகும். சத்துவகுணம் இருக்கும்போது இந்த எல்லாம் படிக்கும் போது என்ன ஆகும், அதெல்லாம் விருத்தினா நல்ல இன்னும் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ரஜோகுணத்தில் இருந்து பேராசை விருத்தியாகின்றன. ரஜோகுணத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன விருத்தியா இருக்கு, என்ன இன்க்ரீஸ் ஆகுது, பேராசை தான் இன்னும் நிறைய வளர்த்துட்டே போவோம். தமகுணத்தில் இருந்து அறிவின்மையும் பித்தமும் மயக்கமும் விருத்தியாகின்றன. தமகுணத்திலேயே இருக்கிறவனுக்கு என்ன வளர்ந்துட்டே போகுமா, பித்தம் மயக்கம் அறிவின்மை இதுதான் வளர்ந்துட்டே போகும். அதனால நம்ம வந்து பைத்திய காலத்துல இருந்து ரஜஸ்காவது வந்தாலும் பரவாயில்ல, அப்புறம் அதுல இருந்து இது சத்துவ குணத்துக்கு வரணும். இதுல இருந்து இன்னொரு ஸ்டெப் இருக்கு, அது வந்து சுத்த சத்துவ நிலை. அட்லீஸ்ட் இப்போதைக்கு நம்ம சத்துவகுணத்துல இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா இது அல்டிமேட் கிடையாது, இது பகவான்கிட்ட நம்ம கொண்டு போய் சேர்த்தாது. நம்ம வந்து இதை விட தாண்டி சுத்த சத்துவ நிலைக்கு போகணும். அதுக்கு என்ன பண்ணணும், எப்பவும் ஜப்பம் பண்ணணும். ஊர்த்வம் கச்சந்தி சத்வஸ்தா மத்தியே திஷ்டந்தி ராஜசாஹ ஜகன்ய குணவிருத்திஸ்தா அதோ கச்சந்தி தாமசாஹ. சத்துவகுணத்தில் நிலை பெற்றிருப்பவர் படிப்படியாக உயர்கிறவங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். இப்ப அதான் ஒரு ஏரோப்ளேன் மாதிரி காட்டிருக்காங்க. இப்படி மெதுவா டேக் ஆஃப் பண்ணி அவங்க வந்து ஒரு படியா மேல ஏறி போவாங்க. அதான் ஊர்துவம் கச்சந்தி சத்வஸ்தம். ஊர்துவம்னா இப்படி மேல போகுதான், கச்சந்தினா போறாங்க அப்படின்னு. அவன் வந்து சத்துவ குணத்துல இருக்கிறவங்க இப்படி ஊர்துவம் மேல போறாங்க. மத்தியே திஷ்டந்தி ராஜசா. மத்தியனா ஒன்னும் இல்ல, அவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கிடையாது, ஒன்னும் கிடையாது, அவன் அதே லெவல்ல இருந்துப்போம். யாரு, ரஜகுணத்தில் இருப்பவர்களும் பூவுலகங்களில் வாழ்கின்றனர், மிடில் லைஃப். தமோ குணத்தில் இருப்பவர்கள் நரக உலகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கின்றனர். அதோ கச்சந்தி, அதோ அதுக்கு அந்த ஒரு பெயர் கொடுத்துருக்காங்க, அதோ கச்சந்தினா போறாங்க அப்படின்னா எனக்கு கீழ் நோக்கி போறாங்க. அவங்க இப்படி இருக்காங்க, ஹியூமன் லைஃப் எடுத்துட்டு இருக்காங்க, நல்ல உயர்ந்து போகலாம். ஆனா வந்து மிருக வாழ்க்கை மாதிரி சாப்பிடணும் தூங்கணும் இதே தான் பண்ணிருக்கோம். பகவானை மறந்து இருக்கும்போது பகவான் அப்போ உனக்கு வேஸ்ட் தானே, ஹியூமன் லைஃப் நான் கொடுத்து உனக்கு வேஸ்ட், அப்ப நீ வந்து அனிமல் லைஃபுக்கே தான் உனக்கு லாயக்கு, அப்ப அடுத்த ஜென்மத்தை உனக்கு அனிமலே கொடுத்து விடுறேன்னு சொல்லி கொடுத்துட்டு வரான். சோ நரக உலகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கின்றனர். யூனிவர்ஸ் இதை ஃபுல்லா காட்டிருப்பாங்க. நம்ம ஒர்த்து இங்கதான் இருக்கு. அப்போ தமோ குணத்துல இருக்கிறவங்க எல்லாம் இந்த மாதிரி கீழே போறதுக்கு ரொம்ப விருப்பப்பட்டுன்னு போயிட்டு இருக்காங்க. ரஜகுணத்துல இருக்கிறவங்க இங்கேயே இருப்போம், திரும்பி பிறந்து இருந்து இன்னும் இங்கதான் எல்லா ஆக்டிவிட்டி பண்ண முடியும். இதே சத்துவகுணத்துல இருக்கிறவங்க இப்படி போயிட்டு பிரம்மலோகத்துக்கு இதுக்குதான் போக முடியும். இதை தாண்டி இருக்க கிருஷ்ண உலகம், அதுக்கு வந்து போறதுக்கு அவனுக்கு இன்னும் ஃபீல் நான் பண்றதெல்லாம் என்னது எனக்கு புண்ணியம் வரணும்னு வந்து இது வரைக்கும் போகும். அவ்வளவுதான், மேல் நோக்கி இந்த கிரகங்களை அடையும். ஆனா பிரளயம் வரும்போது என்னது, இதெல்லாம் அழிஞ்சுதான் போறது, அது வந்து பிரயோஜனமே கிடையாது, இதெல்லாம் டெம்பரரி உலகம். நானியம் குணேபிய கர்த்தாரம் யதா திரஷ்டுனு
திருஷ்டானுபஷ்யதி குணேபியஸ்ச பரம் வேதி மத்பாவம் சோ அதிகச்சதி. செயல்கள் எல்லாவற்றிலும் இருந்து இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை என்பதையும், பரமபுருஷன் இந்த குணங்களிலிருந்து உயர்ந்தவர் என்பதையும் நீ காணும் பொழுது என்னுடைய ஆன்மீக இயற்கையை உன்னால் அறிய முடியும். இந்த குணங்களை விட்டு இன்னும் ஒரு வழி இருக்கு. பகவானை நல்லா நம்பி பகவானுக்கெல்லாம் இந்த ஸ்தோத்திரம் எல்லாம் பண்ணி நிறைய இந்த மெயினா ஜபம்ல ரொம்ப எஃபெக்ட் இருக்கு. அதை பண்ணிட்டு இருந்தோம்னா என்ன ஆகும்? அவன் செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களை அப்பாற்பட்டு இதெல்லாம் விடுபட்டு மேல் உலகத்துக்கு போகலாம், எதுவும் இல்லை என்பதை அவன் நல்லா புரிஞ்சுண்டு, அப்புறம் பரமபுருஷன் இந்த குணங்கள் இருந்து உயர்ந்தவர் அது தெரிஞ்சுண்டு, அப்புறம் அவரை நோக்கி போனா என்னது நல்ல ஜபா எல்லாம் பண்ணிட்டு, அப்ப இந்த 3 ஸ்ட்ரிங்ஸும் வீக்கா வரும். அப்ப சுத்த சத்துவ நிலைக்கு நம்ம போய் மேல அந்த கிருஷ்ண உலகத்தை அடைஞ்சிடலாம். அது யாரு அந்த மாதிரி நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி நீ காணும் பொழுது என்னுடைய ஆன்மீக இயற்கையை உன்னால் அறிய முடியும். இப்ப நம்ம சுத்த சத்துவ நிலைக்கு போறதுதான் பார்க்கணும். சத்துவ குணமும் வேண்டாம், ஏன்னா அதுலயும் இப்போ புண்ணியம் கிடைக்கும், திரும்பி நம்ம பிறக்கதான் செய்யும். என்ன பண்ணணுமா? இந்த ஷாக்கிள்ஸ்ல இருந்து விடுபடணும்னா குணாநேதானதீத்ய த்ரீன் தேஹி தேக சமுத்பவா குணாநேதானதீத்யத்ரீன் தேஹி தேக சமுத்பவான் ஜன்ம மிருத்யு ஜரா துக்கேர் விமுக்தோ அமிர்தமர்ஷ்ணுதே. உடலை அடைந்த ஒருவன் இந்த முக்குணங்களில் நின்றும் உயர்வு பெறும்பொழுது எல்லாம் இதெல்லாம் என்னது அந்த முக்குணங்களை தாக்கிட்டு இருக்கேன், அதுல இதெல்லாம் விடுபட்டு அதுல இருந்து உயர்வு பெறும் பொழுது பிறப்பு இறப்பு மூப்பு இவற்றை நின்று இவைகளின் துன்பங்களிலிருந்தும் விடுதலை பெற்று இதே வாழ்விலும் கூட அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும். மேல போயிட்டு நம்ம இறந்தப்பதான் போறோம் அந்த மாதிரி இல்லை. நம்ம இங்க இப்போ இருக்கும் போதே நம்ம we can realize அதோட என்ன ஒரு அனுபவம். நம்ம அந்த சுத்த சத்துவ நிலையில பகவான் இறந்தப்பறம் தான் போய் சேரப்படும், அது வேற விஷயம். இங்க இருக்கும் போதே நம்ம சுத்த சத்துவ நிலையில பிராக்டிஸ் பண்ணனாக்க அந்த அனுபவம் இங்கேயே இந்த ஜென்மத்திலேயே நம்ம அனுபவிக்க முடியும். அதனாலதான் ஜப்பா பண்ணும்போது ஃபைனலி கமிங் டு தட் only. எஸ், அப்புறம் இது அர்ஜுன உவாச்ச கைர்லிங்கை ஸ்ரீங்குணானி தான் அதீதோ பவதி பிரபோ கிமாச்சாரஹ கதம் சைதாம் ஸ்ரீன் குணானதி வர்த்ததே அப்படின்னு என்ன சொல்றார்? அர்ஜுனன் வினவினான், எனது அன்பு இறைவனே, இந்த குணங்கள் என்றும் உயர்ந்தவன் எந்த அறிகுறிகளால் அறியப்படுகின்றான்? எந்த அறிகுறி அவங்ககிட்ட இருக்கும்? எப்படி இந்த முக்குணங்கள்ல விடுபட்டு அவன் மேலுலகத்துக்கு போறதுக்கு, அந்த சுத்த சத்த நிலையிலே போறதுக்கு என்ன மாதிரி அறிகுறி இருக்கும்? அவனது நடத்தை என்ன? எப்படி அவன் நடப்பான்? எப்படி நடந்து கொள்வான்? நடக்கிறதுனா நாட் வாக்கிங், அவனோட எப்படி பிஹேவியரல் எப்படி இருக்கும்? அவனோட பிஹேவியர் எப்படி இருக்கும்? எவ்வாறு அவன் இயற்கையின் குணங்கள் என்று உயர்கிறான்? எப்படி அவன் இந்த முக்குணங்கள்ல இருந்து விடுபட்டு அவனால எப்படி போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான் அர்ஜுனன் கிருஷ்ணாட்ட. இதுல 3 ஸ்லோகம் இருக்கு, 2, 22, 23, 24, 25, 4 ஸ்லோகம். ஸ்ரீ பகவான் உவாச்ச, அவர் சொல்ற, பிரகாஷம் ச பிரவருத்திம் ச மோகமேவ ச பாண்டவ ந த்வேஷ்டி சம்பிரவருத்தானி ந நிவృత్తాని காங்க்ஷதி உதாசீனவதாசீனோ குணைர்யோ ந விசால்யதே குணாவர்த்தந்த இத்யேவம் யோ அவதிஷ்டதி நிங்கதே சமதுக்க சுக ஸ்வஸ்த சமலோஷ்டாக்ஷ்ம கம்சனஹ துல்ய பிரியா பிரியோ தீரஸ் துல்ய நிந்தாஸ்ம சம்ஸ்துதி மானாபமானயோஸ்துல்யோ மித்ராரி பக்ஷயோ சர்வாரம்ப பரித்யாகி குணாதீத ச உச்யதே. இதுதான் நிறைய குவாலிட்டிஸ் கொடுத்துருக்கு. இப்ப அடுத்ததுல நம்ம மீனிங்கே பார்த்துக்கலாம். பகவான் கூறினார், பிரகாசம், பற்று, மயக்கம் இவை தோன்றி இருக்கும் பொழுது அவற்றை வெறுக்காதவனும், நிறைய ஒரு துக்கம் இருக்கு, நிறைய இது என்னது பிரகாசம், நிறைய சுகங்களும் இருக்கு, பற்றும் இருக்கு, மயக்க நிலையில இருக்கு. இதெல்லாம் என்னது, அதெல்லாம் ஒண்ணும் வெறுக்கலை. அவை மறைந்திருக்கும் பொழுது அவற்றிற்காக ஏக்கம் இருக்கும் போதும் இருக்கும்போது வெறுக்கவும் மாட்டான், இல்லைனாக்கா ஏக்கமும் கொள்ள மாட்டான். பணம் இல்லையே எங்கவும் மாட்டான், பணம் இருக்கும்போது அது பெரிய கொண்டாடவும் மாட்டான், அது மாட்டுக்கு இருக்கும். இயற்கை குணங்களின் ஜட விளைவுகளை கவனிக்காமல் உறுதியாய் இருப்பவனும், இயற்கை குணங்களின் ஜட விளைவுகளை கவனிக்காமல், அது பந்தப்பட்டு இருக்குமே, அதுல அதெல்லாம் நான் பந்தப்பட்டுக்கலை அப்படின்னு என்ன உறுதியா இருக்கான்? நான் மேல உயரத்துக்கு உறுதி, நான் ஜப மாலை எல்லாம் பண்ணிட்டு சுத்த சத்த நிலையில நான் உயர்ந்து இருக்க போறேன், அந்த உறுதியோட அவன் இருப்பவனும் குணங்களே செயல்படுகின்றன என்று அறிபவனும், இதெல்லாம்
ஆத்மா நான் வந்து பந்தப்பட்டுக்கிறது இல்லை. இதெல்லாம் இந்த குணங்கள் முக்குணங்கள் தான் என்ன தாக்குறது. அதனால இந்த மாதிரி நான் செயல்படுறேன். சத்துவ குணமா இருக்கட்டும், ரஜோ குணமா இருக்கட்டும், தமோ குணம், நான் வந்து இங்க பந்தப்பட்டு ஒரு பாடியில எம்பாடிடு சோல் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பாடியில நான் பந்தப்பட்டதுனால நான் யாரு, இந்த ஆத்மா தான். நான் வந்து இந்த பாடியில சிக்கின்னு இருக்கிறதுனால இந்த 3 குணங்களும் என்ன தாக்குறது. ஆனா நான் வந்து சுத்த ஆத்மா. நான் வந்து இந்த மேல உலகத்துல இருந்து வந்திருக்கேன். எனக்கு ஜப்பா பண்ணினாதான் எனக்கு பிடிக்கும். நான் எங்கிட்ட எல்லா அம்சங்களும் இருக்கு. பகவானோட பாட்டன் பாசல் தான் நான். நீக்கு ஜப்பா பண்ணினாதான் எனக்கு ஒரு நல்ல திருப்தி வருதுன்னு சொல்லிட்டு இந்த குணங்களே அவன் வந்து டோன்ட் கேர் அந்த மாதிரி இருந்துன்னு அவன் பாட்டுக்கு அவன் பண்ணிட்டே இருக்கும்போது என்ன ஆகும், இதெல்லாம் ஷாக்கிள்ஸ் இதெல்லாம் விடுபட்டு போகும். ஏன்னா நிறைய கொடுத்திருக்காரு. செயல்படுகிற என்ற அறிபவனும் இன்பத் துன்பங்களை சமமாக, இதுக்கு முன்னாடி நிறைய இதை பார்த்திருக்கோம். இன்பத் துன்பங்களை சமமாக பார்ப்பவனும், மண் கட்டி கல் பொன் இவற்றை சமமாக காண்பவனும். ஒரு கோல்டு பிஸ்கெட் கொடுக்குறானோ வேற நார்மல் பிஸ்கெட் சாப்பிட கொடுத்தா எல்லாம் ஒண்ணுதான் அவனுக்கு. கல்லு கட்டி அந்த மாதிரி சும்மா ஒரு செங்கல்லும் ஒரு சாதா கல்லும் வைரக்கல்லும் சேமா பாக்குறான். ஒரு ஞானிகிட்ட போயிட்டு அதை காட்டினா அவங்க ஒன்னும் அதை பத்தி தெரியாது. அவன் பாட்டுக்கு எல்லாத்தையும் தூக்கி எழுதிருவான். அந்த மாதிரி இருக்கணும் நம்மளும். எப்படின்னாக்கா அதோட வேல்யூ எல்லாம் தெரியாம, ஏன்னா அந்த என்ன மெட்டீரியல் வேல்யூ தானே, அதெல்லாம் இல்லை. வந்து நம்ம வந்து சமநிலையில இருக்கணும். இவற்றை சமமாக காண்பவனும், அறிவு நிறைந்தவனும், புகழ்ச்சியையும் நிகழ்ச்சியும் ஒன்றாக காண்பவனுமாக நல்ல அறிவும் வளர்த்திக்கணும். அப்புறம் யாரோ புகழ்த்துறாங்க, யாரோ இகழ்த்துவா, யாரோ புகழ்த்துனா நினைச்சுக்கணும். 4 பேர் புகழ்த்துறீங்களா இருக்காங்க, 10 பேர் பின்னாடி நிற்கிறாங்க என்ன இகழ்த்துக்க. ஏன்னா முகத்துக்கு நேரம் சொல்லலையா இருக்கு, பின்னாடி நல்லா வெயில் வச்சு இது என்னது திட்டின்னு தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சுக்கணும். எப்பவுமே யூ ஷுட் ஃபீல் தட் வே. நம்ம வந்து புகழ்த்துறான்னு சொல்லிட்டு ஆஹா என்ன புகழ்த்தினாங்க அவங்க சொல்லிட்டு பெருமையெல்லாம் அடிச்சுக்கவே வேண்டாம். சோ புகழ்ச்சியும் நிகழ்ச்சியும் ஒன்றாக காண்போம். ஆனா அதெல்லாம் கூட டோன்ட் கேரா இருந்தோம்னா அவமானத்தால் மறுபாடு அடையாமலும், யாரோ அவமானப்படுத்திட்டா நான் வந்து அவன் முக்கலை என்ன ஏன்னு குட் மார்னிங் சொல்லல, இதெல்லாம் சில பேர் நிறைய இதெல்லாம் உண்டு. அதெல்லாம் இல்லாம இருப்பவனும், நண்பனையும் எதிரியும் ஒரே போல் நடத்துபவனும், எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் துறந்தவனும். ஒன்னும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம். நம்ம லைஃப்ல வில் கீப் டூயிங், நம்ம மாதிரி வேலை பண்ணிட்டே இருக்கணும். அதோட ரிசல்ட் வந்து பகவான் பார்த்துப்பார். அந்த மாதிரி இருக்கிறவனும். ஆனா அந்த மாதிரி ஆன ஒரு மனிதன் இயற்கை குணங்கள் என்று உயர்ந்தவனாக கூறப்படுகிறான். இந்த மாதிரி இயற்கை குணங்கள் குணங்கள்ல இருந்து அவன் வந்து உயர்ந்து விடுகிறான். சோ இதெல்லாம் நம்ம வந்து பிராக்டிஸ் பண்ணணும். அது இனிமேல கொஞ்சம் கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணலாம். இன்க்ளூடிங் மீ, நான் தான் பிராக்டிஸ் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. மாம்சயோ அவ்யபிசாரேண பக்தி யோகேன சேவதே சகுணான் சமதீத்யைதான் பிரம்ம பூயாய கல்பத்தே. சத்துவகுணத்தில் செயல்படுவதால் ஒருவன் தூய்மைப்படுகிறான். ரஜோகுணத்தில் செயல்பட்ட செயல் துக்கத்திலும், தமோ குணத்தில் செய்யப்பட்ட செயல் அறிவற்ற தனத்திலும் விளைவுறுகின்றன. இது வந்து நமக்கு ஈஸி தான். சத்துவகுணத்தை நம்ம பண்ணும்போது என்னது, இல்ல நல்லது காரியம் பண்ணும்போது நல்ல தூய்மை அந்த ஆத்மா தூய்மை நல்ல குணங்கள் செய்யும்போது தூய்மை ஆகிவிடுறது. அப்புறம் இந்த ரஜோகுணத்துல செய்யப்பட்ட செயல் துக்கம். ஏன்னா எதிர்பார்ப்பு இருக்கும், எதிர்பார்ப்போடு தான் செய்வோம். எனக்கு ஏதோ பெருமை, இன்னொருத்தன் ஜெயிக்கக்கூடாது, நான் ஜெயிப்பேன். அப்ப அதுல இருந்து ஒரு டிசப்பாயின்மெண்ட் வரும். துக்கத்துக்கு ஆழத்துக்கு அது ஒரு அஸ்திவாரம் தான். தமோ குணத்தை இருக்கணும் தான், எல்லாம் மூளை இல்லாம தானே பண்ணுவோம். குணத்தில் செய்யப்பட்ட செயல் அறிவற்ற தனத்தினும் அதனாலதான் விளைகிறது. லாஸ்ட். பிரம்மணோ ஹி பிரதிஷ்டாஹம் அமிர்தஸ்யாவ்யயஸ்ய ச சாஸ்வதஸ்ய ச தர்மஸ்ய சுகஸ்யை காந்திகஸ்ய ச. மேலும் நான் அழியாத மற்றும் நித்தியமான மற்றும் இறுதி மகிழ்ச்சியின் அரசியலமைப்பை நிலைப்பாட்டை கொண்ட ஆளுமையற்ற பிரம்மனின் அடிப்படை. இப்ப நாங்கிறது யாரு, இந்த கிருஷ்ணர் சொல்றார். இதெல்லாம் விட்டுட்டு நான் வந்து யார், பிரம்மன். நான் பிரம்மன் ரூபத்துல ஒரு ஒளி வடிவமாகவும் இருக்கேன். மேலும் நான் அழியாத மற்றும் நித்தியமான மற்றும் இறுதி மகிழ்ச்சியின் அரசியலமைப்பு அப்படின்னா அல்டிமேட் அபோர்டு, அந்த மாதிரி நிலைப்பாட்டை கொண்ட ஆளுமையற்ற பிரம்மனின் அடிப்படை. பிரம்மனும் என்னோட ஒன் ஆஃப் த இதுதான். பிரம்மன் அடைந்து இந்த இது இவாலய மாயாவதிகள்லாம் பிரம்மன் அடையறதுக்கு தான் அவளோட கோலே அதுதான். அதுவும் நான் தான். நான் அதுக்கும் அப்பாற்பட்டு இருக்கேன். ஆனா சரி, பிரம்மனை வந்து அடையறதுக்காவது நீங்க முயற்சி செஞ்சேன்னா அதுவும் என்ன அடையற போதுதான். நான் தான் அதோட ஆளுமை. நான் வந்து பிரம்மனின் ஆளுமை, அந்த அடிப்படையோட ஆளுமை நான் தான் அப்படின்னு சொல்றேன். ஓ இன்னும் இருக்கா இதெல்லாம். ஓகே. அப்ப இந்த மாதிரி ஒரு வீடு ஒரு நல்ல வீடெல்லாம் இருந்ததுனாக்கா எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும் இல்லையா, பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா அதெல்லாம் கொஞ்சம் நம்ம பார்க்கல, ஒரு 10 years ஆயிடுத்து அங்க போய் பார்க்கல, ஒன்னும் மெயின்டைன் பண்ணலனாக்கா அது மாதிரி இருள் அடைஞ்சு இந்த மாதிரி இருக்கும். சோ இது ஒரு நிலநடுக்கம் வந்தாலும் இந்த மாதிரி இருந்தா நல்லா ஒரு ஃபீல் ஆகுது. இப்படி வந்தா வருத்தம் வருது. அப்ப ஏன் இந்த சந்தோஷம் அதே வீட்டை வந்து நமக்கு ஹாப்பினஸும் கொடுக்கறது, சேட்னஸையும் கொடுக்கறதுன்னா சார்ந்து இருக்கு. நம்ம சந்தோஷம் எப்படி வீட்டை வந்து பராமரிச்சு வீட்டை சார்ந்து இருக்கும் நம்ம சந்தோஷம்.
அந்த வீடு நன்னா இல்லைன்னா போயிடுறது. அப்ப நம்ம சந்தோஷமும் வருத்தமும் ஒரு பொருளை சார்ந்துதான் இருக்கு. அந்த மாதிரி இருக்கிறது கூடாது. வேற என்ன கொடுத்துருக்கு? மொபைல் சந்தோஷம். நல்ல ஒரு மொபைல் வாங்கினா அவ்வளவு சந்தோஷம். அது கீழே வந்து இந்த மாதிரி சுக்கு நூறா போச்சுனாக்கா போச்சு வருத்தம். ஏன்னா ஏன் நம்ம சந்தோஷம் எல்லாம் அந்த பொருள் இருக்கிறதுனால ஒரு சந்தோஷம். அப்ப அந்த மாதிரி சந்தோஷம்லாம் வரும் போகும். கண்டிப்பா அது ஒரு வருத்தத்துல கொண்டு போய் விடும். அதனாலதான் சந்தோஷம் எப்போ உள்ளூர இருக்கணும். நம்ம சந்தோஷம் எது கிடைத்தாலும் சரி கிடைக்கலனாலும் சரி, நான் உள்ளூர ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அந்த ஒரு சந்தோஷம் பொருளை சார்ந்து நம்ம ஒரு சந்தோஷப்பட்டோம்னா ஒரு வருத்தத்திலையும் அது வந்து கொண்டு போய் விடும். ஏன்னா பொருள் கூடியது தானே. அந்த மாதிரி அது மனுஷாலாம் இருக்கலாம். அந்த மாதிரி இது இருக்கலாம். ஒரு மனுஷன்கிட்ட நம்ம ரொம்ப ஆசை அன்போடு இருக்கும். அவன் நாளைக்கு இறந்து போயிட்டாலோ இல்ல அவன் வந்து நம்மளை கண்டுக்காம விட்டுட்டு போயிட்டானோ நமக்கு ரொம்ப வருத்தம். அதனால யாருக்குமே அதனாலதான் டிட்டாச்மெண்ட் சொல்றாங்க. பொருள் ஆசையும் இருக்கக்கூடாது, இதுவும் மனுஷாட்டையும் நம்மளோட ஆசையெல்லாம் இருக்கக்கூடாது. இப்போ புது கார் வாங்கிட்டான், ஓ நல்லா இருக்கு, ரொம்ப ஆசையா நிறைய லட்சமா கொடுத்தெல்லாம் வாங்கியிருப்போம். ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா போச்சு, ஒன்ன வருத்தம் வந்து ஒரு பொருள் வந்து ஒன்னேதான். ஆனா அந்த பொருள் சார்ந்து நம்ம வந்து ஹாப்பினஸும் துக்கமும் இருக்கக்கூடாது. அதை உட்பட்டு நம்ம வந்து உள்ளூர ஒரு ஹாப்பினஸ் கொண்டு இருக்கணும். பொருள் சார்ந்து இருக்கக்கூடாது. இப்போ உண்மையான மகிழ்ச்சி எது? பகவான சேவை பண்றதையும், இந்த மாதிரி குருமார்கள்லாம் வருவாங்க, குருமார்களுக்கு எல்லாம் சேவை பண்றதும், பஜனை பாடுறதும், அந்த மாதிரி ஒரு நமஸ்காரம் அங்க நம்ம அவங்களை போய் பார்த்தோம்னா நமஸ்காரம் பண்ணி அவருக்கு மாலை சாத்தி அந்த மாதிரி எல்லாம் பேச, பிரசாதம் அவங்க கையில வாங்குறது, பகவத்கீதா புக்கு படிக்கிறது, அப்படி நாம ஜபம், இதெல்லாம் தான் நமக்கு வந்து நித்திய சந்தோஷம் கொடுக்கும். ஏன்னா நம்ம இன்னும் பொருள் சார்ந்து இல்லை. நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது நாளைக்கு துக்கம் என்னத்துக்கு? துக்கம் வரதுக்கு சான்ஸே இல்லையே. we are all happy. இதெல்லாம் பண்றதுக்கு ரொம்ப சந்தோஷம் வரும். துக்கம் வரதுக்கு ஒரு இது இல்லை. ஒரு என்னது, we are not depending on any material. அப்போ அந்த வந்து சந்தோஷம் இந்த நிலைத்திருக்கும் இந்த சந்தோஷம். சோ இது வால்மீகியின் கதையும் இருக்கு. கதை எவ்வளவு ஆச்சு? ஓகே, வால்மீகியோட கதை. முதல்ல வந்து இவர் வந்து ரத்னாகர்ங்கிற பேர்ல தான் இருந்தார் வால்மீகி. அவர் வந்து வழிப்போக்கர்கிட்ட எல்லாம் வந்து பணம் பிடுங்கி எல்லாம் அதத்தா இதத்தா எனக்கு வந்து எல்லாம் அதான் கொள்ளை அது பண்ணிட்டு இருந்தார். அப்படிதான் லைஃப் லீட் பண்ணியிருந்தார். அப்போ ஒருக்கா வந்து நாரதர், இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும், இதனால நான் ஜஸ்ட் ரிப்பீட். நாரதர் வர, இப்ப நாரதர் வந்து சொன்னா நீ இப்படி எல்லாம் பண்ற. அப்படி வந்து இது அந்த நெக்ஸ்ட் இதுல அது கொடுத்துருக்கு, பட்சிகளை எல்லாம் இப்படி கொன்னு ஏன்னா சாப்பிடறதுக்கு இறை வேணுமே, அவளுக்கு சாப்பிடறதுக்கு அது வேணும். அப்ப அந்த நாரதர் சொல்லி நீ இந்த மாதிரி எல்லாம் பண்றியே, எவ்வளவு மகாபாவம் தெரியுமா, வந்தவாளையெல்லாம் இந்த மாதிரி கொள்ளையெல்லாம் பண்ற, மிருகங்களை எல்லாம் அடிச்சு சாப்பிடுற, இது மகாபாவம் அது அப்படின்னு இவன் சொல்றேன். நான் என்ன பண்ண முடியும், என்னோட லைஃப் அப்படிதான், ஐ எம் லீடிங் தட் லைஃப். எனக்கு வந்து படிப்பறிவு கிடையாது, வேலைக்கு போக முடியாது, வீட்டுல குழந்தை இருக்கா, அம்மா அப்பா இருக்கா, மனைவி இருக்கா, அவளுக்கெல்லாம் என்னோட பொறுப்பு தானே, நான் பாத்துக்கணும். அப்ப நான் இதெல்லாம் பண்றேன். இவர் சொல்ல நீ பண்றதெல்லாம் கரெக்ட் தான், அவளோட பொறுப்பு நீ எடுத்துக்கிற கரெக்ட் தான். ஆனா நீ பண்ற காரியம் பாவமா இருக்கே. நீ வந்து கொடுக்குற அந்த பொருளை வந்து அவங்க இப்ப ஷேர் பண்ணிக்கிறாங்க, அது போல நீ சம்பாதிக்கிற பாவத்தையும் அவங்க ஷேர் பண்ணுவாங்களான்னு. அது எப்படி? அதெல்லாம் தெரியாதுன்னு போய் கேட்கணும். நீ போய் கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்றேன். அப்புறம் வீட்டுக்கு போறேன். வீட்டுல போயிட்டு கேட்கறேன். இது ஆக்சுவல் குழந்தையோட இதுல இருந்தா நான் எடுத்தேன், சும்மா அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குமே. எனக்கு மகனே, அன்பு மகனே, நீ இவன் பாவங்களை நீ பகிர்ந்து கொள்வாயான்னு. நோ நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு. ஏன்? நீ கொண்டு வர பொருளை வேணா நாங்க வந்து யூஸ் பண்ணுவோமே தவிர, நீ பாவ செயல்களா அதை சம்பாதிக்கிறியா இல்ல புண்ணியத்தால சம்பாதிக்க, அது எங்களுக்கு நாட் கன்சர்ன்ட். நீ பாவம் பண்ணினேன்னா அந்த பாவம் உனக்கு தான், அதெல்லாம் ஷேர் பண்ண முடியாது. மனைவி வீட்டையும் போல, அன்பு மனைவியை நீ பாவங்களை பகிர்ந்து கொள்வாயா? மாட்டேன் அவளும் சொல்றான். சாரி, உங்களுக்கு வந்து என்ன பொறுப்பு, என்னது என்ன பாத்துக்கிறது உங்களுக்கு பொறுப்பு, அதை நீங்க பண்ணணும். அது எப்படி பண்றீங்க எங்களுக்கு கன்சர்ன் இல்ல, பாவ செயல்ல நீங்க பண்ணுங்க, அந்த பாவம் எல்லாம் உங்களுக்கு தான் அப்படின்னு. சரி, அப்பாட்ட போற, அன்புள்ள பிதாவே நீங்கள் என் பாவங்களை பகிர்ந்து கொள்வீர்களா? அவரும் நோ மாட்டேன்னு சொல்லிட்டார். அப்ப என்ன ஆகுது? அப்ப வந்து வந்துடுற திரும்பி, நீங்க சொன்னது கரெக்டு தான், யாருமே என்னோட பாவத்தை பங்கு போட்டுக்கிறதுக்கு ரெடியா இல்லை. நான் பெரிய இவ்வளவு வருஷமா நான் வந்து பாவ செயல் இருந்தேன் இல்லையா, அப்ப எல்லா பாவம் என் தலையில தானா. ஆனா அவங்களை எல்லாம் நான் எல்லாம் சாப்பாடு கொடுத்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், அவளை பாத்துக்கிறதுக்கு தான் இந்த செயல் எல்லாமே நான் வாழ்க்கை வேண்டிதான் பண்ணினேன் அப்படின்னு. சரி, நோ ப்ராப்ளம். எப்ப நீ என்ன பண்ணலாம் வந்து இனிமே வந்து ராமநாம ஜபி அப்படின்னு. சரி, வாயில ராமநாமமே வரமாட்டேங்குது, அவ்வளவு பாவம் பண்ணிருக்காரு. அப்ப என்ன வருது? சரி, அங்க ஒரு மரம் இருக்கு இல்லையா, மரான்னு சொல்லு, மரத்தை போயிட்டு மரா சொல்லுன்னு. மரா அது சொல்லிட்டு எப்படி சொன்னா, மரா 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 மராமா வந்துடுச்சு. அப்புறம் பிடிச்சபடிதான் அப்புறம் ராம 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 சொல்லிட்டே இருக்கார். பாம்பு புத்தெல்லாம் ஏறெடுத்து, அவருக்கு அதெல்லாம் கூட தெரியாது, அவர் ஒரு பெரிய ஞானி ஆயிட்டார். அவர் தான் வந்து வால்மீகினா எறும்பு மலை, அதுக்குதான் வால்மீகின்னு அந்த சன்ஸ்கிருத்ல வேர்டு கொடுத்துருக்கு. அப்ப அவர் பேரே வால்மீகி ஆயிடுச்சு. அவர் என்னெல்லாம் அப்புறம் பெரிய ஞானியாகி இவ்வாறாக வால்மீகி தவம் செய்து ஞானம் பெற்று பெரிய முனிவராகி பின்னர் ராமாயணம் மாத்திரம் இல்ல, அவர் நிறைய இதெல்லாம் எழுதிட்டார். சோ அந்த மாதிரி ஒரு லைஃப் ஹிஸ்டரி எல்லாம் நம்ம பார்க்கலாம்.
Stop share and stop recording this. Hare Krishna. We have now 14th chapter முடிந்தது.